ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 8வது சாப்டர் ஆரம்பிக்க போறோம். அண்ட் ஜெயந்தி மாதாஜி பிரணதி படிக்க போறாங்க. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானஸ்ஞான சலகயா சக்லோர்மிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் என பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் குரு ஸ்ரீ யூதபத கமலம் ஸ்ரீ குருன் வைசவ வாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககணா ரகுநாதன் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககணா லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீன பந்தோ ஜகத்பதே கோபேச கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சனி கௌராங்கி ராதா விருந்தாவனி ஸ்ரீ விருஷபானு சுதேவி பிரணாமி ஹரிப்ரியே. பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சபத்ரபஷ்ய கிருபா சிந்து ஏவ ச பதிதானாம் பாவனையோப்யோ வைஷ்ணயோப்யோ நமோ நம. நமோ பிரம்மண்ய தேவாய. நமோ பிரம்மண்ய தேவா கோ பிரம்மண்ய ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாபதாந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரவே நமக. குருவே கௌர சந்திராய ராதிகாய கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய நமோ நமக. நமோ ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரசாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவ கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்ய சாத்திய தேச தாரினே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் உங்களுக்கு இது இருக்கு, ஒழுங்கா வருது இல்லையா, கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ண வந்துடும் மாதாஜி. ஓகே மதி ஸ்பீட் அப் பண்ணனா வருது மதி. நிறுத்தி படிக்கணும்னு நினைக்கிறப்போ உனக்கு வர மாட்டேங்குது. இல்ல என்னன்னாக்கா நிறுத்தி படிச்சாதான் வரும். ஸ்பீடா படிக்கும்போது அவசரமா படிக்கும்போது தப்பு வருது. நிதானமா படிச்சா தமிழ்ல தானே இருக்கு. ஒரே நிமிஷம். பெருசு பண்ணணும் இல்லையா, சின்னதா இருக்கு இல்லையா மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி தமிழ்ல இல்லைங்க மாதாஜி, இங்கிலீஷ். தமிழ். ஒரு நிமிஷம் அதான் இன்னும் ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி முடிச்சுட்டோம் இல்லையா, இப்ப நம்ம ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டர்ல போலாம். ஆனா ஐஸ்வர்யா மாதாஜி பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. சோ ஜானி மாதாஜி தான். அத்தியாயம் 8 இல்ல மாதாஜி. ஆமா, அத்தியாயம் 8. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. படிக்கிறோம்னா படிங்க. அத அஷ்டமோத்யாயः. அத என்ன யோகா மாதாஜி? அந்த புக்கும் கொண்டு வரலையா, என்னோட பகவத்கீதா புக்கே இல்ல, இதுல போடும் இல்லையே. யார்கிட்டயும் புக் இருந்ததுன்னா அது பார்த்து சொல்லிடுங்க. அது அப்புறமா போட்டுக்கிறேன் மாதாஜி. ரீச்சிங் த, அது இன்னும் இங்கிலீஷ் போட்டுருக்கேன். பரத்தை அடைதல். ரீச்சிங் த போர்ட். அக்ஷர பிரம்ம யோகா மாதாஜி. ஓகே, அக்ஷர பிரம்ம யோகா. எஸ், அக்ஷர பிரம்ம யோகா. உங்களுக்கு அந்த இதை அனுப்பினாலே ஜெயந்தி மாதாஜி. ஆமா, அது நான் எழுதி வைக்கல மாதாஜி. ஸ்லோகம் 1. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதைவம் கிம் உச்யதே. அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனன் கூறினான், கிம் என்ன, தத் அது, பிரம்ம பிரம்மன், கிம் என்ன, அத்யாத்மன் ஆத்மா, கிம் என்ன, கர்ம பலன் நோக்கு செயல்கள், புருஷ உத்தம புருஷரே,
அதிபூதம் ஜடத்தோற்றம் ச மேலும் கிம் என்ன புரோக்தம் அறியப்படுவது அதிதைவதம் தேவர்கள் கிம் என்ன உச்சதே அறியப்படுவது. அர்ஜுனன் வினவினான், என் பெருமானே உத்தம புருஷரே பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பல நோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத்தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. பொருளுரை. இந்த அத்தியாயத்தில் பிரம்மம் என்ன என்பது என்ன என்பதில் தொடங்கிய அர்ஜுனன் பல்வேறு வினாக்களுக்கு பகவான் கிருஷ்ணர் விடையளிக்கிறார். மேலும் கர்மா, பலநோக்கு செயல்கள், யோகம் கலந்த பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய நிலைகளில் பரம பூரண உண்மை அறியப்படுவதாக ஸ்ரீமத் பாகவதம் விளக்குகின்றது. அது மட்டும் இன்றி தனிப்பட்ட உயிர்வாழியும் பிரம்மன் என்று அறியப்படுகிறான். அர்ஜுனன் ஆத்மாவை பற்றியும் வினவுகிறான். ஆத்மா என்பது உடல், ஆத்மா மற்றும் மனதையும் குறிக்கும். வேத அகராதியின்படி ஆத்மா என்பது மனம், ஆத்மா, உடல் மற்றும் புலன்களை கூட குறிக்கும். அர்ஜுனன் முழுமுதற் கடவுளை புருஷோத்தமர், உத்தம புருஷர் என்று அழைக்கிறான். இதன் மூலம் அவன் தனது வினாக்களை ஒரு சாதாரண நண்பரிடம் முன்வைப்பது போல் அன்றி கிருஷ்ணரே உறுதியான விடைகளை கொடுக்கக்கூடிய உயர் அதிகாரியான முழுமுதற் கடவுள் என்பதை அறிந்து வினவுகிறான் என நாம் புரிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆஸ் யூஷுவல் அவர் அர்ஜுனா என்ன பண்றாரு, கொஸ்டின் கேட்கிறார். என்னெல்லாம் கொஸ்டின்? உத்தமம் பிரம்மம் என்பது என்ன? கிம் தத் பிரம்மா. ஃபர்ஸ்ட் பிரம்மான்னா என்னது, கிம்னா என்ன, அந்த பிரம்மான்னா என்னது, தத்னா அந்த, கிம் என்னது, பிரம்மான்னா என்னது, கிம் அத்தியாத்மம், அத்தியாத்மம்னா என்னது, கிம் கர்மா, கர்மானா என்னது, புருஷோத்தமா பகவானே. இது 3 இது கொடுத்திருக்காரு. அடுத்தது அதிபூத்தம் அண்ட் கிம் புரோக்தம், என்ன புரோக்தம், அதிதெய்வம், அதிபூத்தம் அண்ட் தெய்வம். அப்புறம் என்னது புரோக்தம், புரோக்தம் அப்படின்னு அழைக்கப்படுறது, அதிபூத்தம்னு அழைக்கப்படுறது இது. அப்புறம் அதிதெய்வம் அது என்னதுன்னு சொல்லிட்டு விளக்குங்க, அதை எனக்கு சொல்லிக் கொடுக்குன்னு சொல்லிட்டு எம் பெருமானே உத்தம புருஷரே பிரம்மன். முதல்ல பிரம்மன் தான் என்னது என்ன கேட்கிறார். அத்தியாத்மம்னா என்னது, பலநோக்கு செயல், தட் இஸ் கர்மா. கர்மன்னாலே தெரியும் இல்லையா, நம்ம கர்மா சாப்டர் நல்லா படிச்சிருக்கோம், அதனால தெரியும். ஒன்லி கர்மனாலே என்னது பலநோக்கு செயல் தான். அக்கர்மா சொன்னாதான் பலநோக்கு, எல்லாத்தையும் பகவான் என்னது பண்றது. பெரு கர்மான என்னது பலநோக்கு செயல்கள். அப்படின்னா அது என்னது, இந்த ஜட தோற்றம் என்ன, அப்புறம் என்னது தேவர்கள் யாவர், இந்த அதி தெய்வம் சொல்றாங்க, அதெல்லாம் தேவர்கள், அதெல்லாம் யாரு, இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராங்க. ஐ திங்க் இந்த சாப்டர்ல ஒன்லி இந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ தான் கொஞ்சம் ஹார்டாகும், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் ஈஸியா வந்துட்டு. இந்த அத்தியாயத்தில் பிரம்மன் என்பது என்ன என்பதை தொடங்கி அர்ஜுனின் பல்வேறு கேள்விகளுக்கு பகவான் கிருஷ்ணன் பதிலளிக்கிறார். மேலும் கர்மா, தட் இஸ் பலநோக்கு செயல்கள், யோகம் கலந்த பக்தி தொண்டு. இப்ப நிறைய யோகம்லாம் நம்ம பார்த்தோம், 6th சாப்டர்ல பார்த்தோம், அந்த இது அஷ்டாங்க யோகம் எல்லாம் பார்த்தோம், நடுநடுல 7th சாப்டர்ல எல்லாம் பார்த்தோம். சோ என்னது பகவானை நினைத்து அந்த ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த யோகம் என்ன யோகம் பண்றாங்களோ அதுதான் ஆக்சுவல் யோகா. சோ யோகம் கலந்த பக்தி தொண்டு எப்படி பண்றாங்க, தூய பக்தி தொண்டு ஆகியவற்றையும் பகவான் விளக்குகிறார். தூய பக்தி தொண்டு என்ன சொல்லி இதெல்லாம் இவர் கேட்கறதுனால இவர் விளக்க போகிறார். ஆறு பகவான் பிரம்மன், பரமாத்மா பகவான், பிரம்மன் பரமாத்மா பகவான், இப்படித்தானே அந்த 3 நிலைகள் பகவான் குறித்து நம்ம 3 ways of understanding God. என்னது, ஃபர்ஸ்ட் பிரம்மன் ரூபம் அப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படின்னா ஒளி வடிவம். காலையில வந்தாச்சா ஒரு நல்ல பிரைட்னஸ் ஆயிட்டா, பகவான் சூரிய பகவான் வந்தாச்சு, நம்ம வழிபடுறோம், சூரிய பகவான் சொல்றோம், ஆனா எல்லாமே பகவானோட அம்சம் தானே, கிருஷ்ணனோட அம்சம். இப்ப வீட்லயும் ஒரு விளக்கேற்றுறோம், காலையில விளக்கேற்றுறோம்னு எல்லாமே ஒரு பகவானை குறித்து உள்ளது. இந்த எல்லாம் நம்ம பண்றோம். சோ அந்த ஒளி வடிவமா இருக்காரு. ஃபர்ஸ்ட் என்னது, பிரம்மன் ரூபமா தான் பகவான் நமக்கு நம்ம புரிஞ்சுக்கிறது அந்த லெவல் சொல்றோம். பிரம்மன். அடுத்தது என்னது, பரமாத்மா, நம்ம 4 கை ரூபத்துல எல்லாருடைய இதயத்துல இருக்காரு போச்சு, பரமாத்மா. அப்புறம் பகவான் 2 கை ரூபத்துல ஆகிய நிலைகளில் பூரண உண்மை அறியப்படுவதாக ஸ்ரீமத் பாகவதம் விளக்குகின்றது. இது நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இதே தான் படிச்சிருக்கோம். 3 ways of understanding God, பிரம்மன், பரமாத்மா, பகவான், இந்த ரூபம். அப்புறம் அது மட்டுமின்றி தனிப்பட்ட உயிர்வாழியும் பிரம்மன் என்று அழைக்கப்படுகிறான். கொஞ்சம் ஒரு ட்விஸ்ட்.
பிரம்மன் இவ்வளவு நாளே என்ன நினைச்சோம், பகவானோட 3 நிலைகள்ல ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் நிலை என்னது பிரம்மன் அப்படின்னு. நான் இப்ப என்ன சொல்றேன், உயிர் வாழியும் வந்து பிரம்மன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சிமிலர் தானே, நம்மளோட வந்து அழிவில்லா ஆத்மா தான், நம்மளோட என்னைக்கும் உள்ளதுதான். நமக்கு வந்து பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பகவானுக்கு அதே தான். அவர் ஆத்மா, பரம ஆத்மா அவர், நம்ம வந்து ஆத்மா, அவ்வளவுதான். இந்த ஒரு டிஃபரன்ஸ் தான். சோ இது வந்து பிரம்மன் என்ன சொல்லி பிரம்மன் பரமா ஓகே இதான் எடுத்து அது மட்டுமின்றி தனிப்பட்ட உயிர் வாழியும் பிரம்மன் என்று அழைக்கப்படுகிறார். அர்ஜுனன் ஆத்மாவை பற்றி வினவுகிறான். ஆத்மா என்பது உடல், ஆத்மா என்பது உடல், ஆத்மா மற்றும் மனதையும் குறிக்கும். ஓ, உடல் அம்மா இருக்கு. ஆத்மா என்பது உடல், ஆத்மா மற்றும் மனதையும் குறிக்கும். மைண்ட் வேர்ட்ஸ் அண்ட் அப்படி நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தோம். அப்புறம் வேத அகராதியின்படி ஆத்மா என்பது மனம், ஆத்மா உடல் மற்றும் புலன்களையும் கூட குறிக்கும். இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்திருக்கு, ஆத்மா வந்து நம்ம இவ்வளவு நாளா படிச்சதுக்கு கொஞ்சம் ஒரு டிவியேட் ஆகுது. இது ஜாஸ்தி என்டையர் சாப்டர் அப்படி இல்ல, ஜஸ்ட் ஒரு 3-4 ஸ்லோகத்துல அந்த மாதிரி வருது. கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம், எவ்வளவு புரிஞ்சுக்க முடியுமோ. அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டாபிக் ஆல்ரெடி. அப்போ நம்ம இதுக்கு முன்னாடி என்ன படிச்சோம், நாம உடல் அல்ல ஆத்மா, இப்படிதான் படிச்சோம். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன படிச்சோம், ஆத்மால வந்து வேரியஸ் கவரிங்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஆத்மா, அந்த மாதிரி கவரிங் இருக்குன்னு படிச்சோம். இப்ப இதுல என்ன கொடுத்திருக்குனாக்கா, பிரம்மனும் வந்து ஒரு உயிர் வாழிய வந்து குறிக்கிறது. அது மட்டும் தனிப்பட்ட உயிர் வாழியும் பிரம்மன் என்று அழைக்கப்படுகிறான். அர்ஜுனன் ஆத்மாவை பற்றியும் வினவுகிறான். எனது ஆத்மா என்பது உடல், ஆத்மா மற்றும் மனதையும் குறிக்கும். இப்போ எல்லாம் ஒரு மாதிரி கம்பைன்ட் வரும், உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன், அது எப்படி உடல் எப்படி ஆத்மாவை நினைக்கலாம் அப்படின்னு. பட் லெட் அஸ் கோ, எப்படி எக்ஸ்பிளைன் பண்றான்னு பார்க்கலாம். வேத அகராதியின்படி தனிப்பட்ட உயிர் வாழி எப்படி பிரம்மனா சொல்றது, அது என்னன்னு புரியல. அதுதான் எக்ஸ்பிளைன் பண்றாரு கன்ஃபியூஸ் ஆகுது இல்ல மாதாஜி? என்ன மாதாஜி, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. அதுதான் கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச போல எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் என்ன சொன்னேன், இது வந்து நம்மளோட குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னா பகவான் மாதிரி தான். ஆனா அவருக்கு அவ்வளவு அப்புலன்ஸ் இருக்கு, நம்ம கிட்ட அவ்வளவு கிடையாது. ஆனா அவர்கிட்ட இருந்து வந்ததுனால நம்ம வந்து தீப்பை அதை படிச்சிருக்கோம் இல்லையா. சோ நமக்கும் அவருக்கு பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. குவான்டிட்டி வைஸ் டிஃபரன்ஸ் இருக்கும், ஆனா குவாலிட்டி வைஸ் we are all அதே தூய பக்தர்கள் தான், தூய ஆத்மா தான். நம்மளும் பிரம்மன் ரூபத்தை தான் இருக்கும் ஆக்சுவலி. ஆனா நம்மளை விட்டு இன்னும் நல்ல எக்ஸால்டட் டிவோட்டிஸ் தான் தேவர்களா இருக்காங்க. தேவர்களும் யாரு, நம்மள மாதிரி உயிர்வாழிகள் தான். அவளும் அழிந்து போவார்கள், அவளுக்கு அந்த ஒரு இது பிரளயம் வரும்போது அவளும் எல்லாம் அழிந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கு. ஐ திங்க் நம்ம இதுக்கு முன்னாடி படிச்ச மாதிரி தெரியல. சோ நம்மளும் பிரம்மன், இந்த சாப்டர்ல அது புரிஞ்சுக்கணும், நம்மளும் ஒரு பிரம்மன் ஸ்டேஜ்ல இருக்கும் என்று அழைக்கப்படுகிறான். அது இது கொஞ்சம் படிச்சுன்னு போனா புரியும், இல்லாட்டா திரும்பி நாளைக்கு பண்ணலாம் நம்ம ஒரு வாட்டி. அப்புறம் ஆன்மா என்பது இதுதான் கொஞ்சம் ஆத்மா என்பது உடல், ஆத்மா மற்றும் மனதை குறிக்கும். வேத அகராதியின்படி ஆத்மா என்பது மனம், ஆத்மா, உடல் மற்றும் புலன்களையும் குறிக்கும். நம்ம 6 புலன்கள் இருக்கு இல்லையா, அதையும் குறிக்கும். எல்லாமே சேர்த்துதான் ஆத்மாவும். சோ திஸ் இஸ் லிட்டில் கன்ஃபியூசிங்னா நம்ம போக போக பார்க்கலாம் எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நான் 2-3 வாட்டி படிச்சு பார்த்தேன், கொஞ்சம் நெட்டு தேடி பார்த்தேன் இந்த டிராவலிங்ல. அப்புறம் எனக்கு ஐ டூ வாஸ் கெட்டிங் கன்ஃபியூஸ்ட். ஓகே, அர்ஜுனன் முழுமுதல் கடவுளை புருஷோத்தமன், உத்தம புருஷன் என்று அழைக்கிறான். இதன் மூலம் அவன் தனது கேள்விகளை ஒரு சாதாரண நண்பனிடம் முன் வைப்பது போலன்றி அக்ஷரை உறுதியான பதில்களை கொடுக்கக்கூடிய உயர் அதிகாரியான முழுமுதற் கடவுள் என்பதை அறிந்து கேட்கின்றான் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் பிரபுஜி தான் இருக்காரு. யாரு? பிரபுபாது தான் இருக்காரு. சோ இவர் என்ன நினைச்சு இதெல்லாம் இருக்கான்னு கொஞ்சம் பார்க்கலாம். இது வந்து அர்ஜுனா கன்ஃபியூஷன். அவர் வந்து மேலதிகாரின்னு யாரு? கிருஷ்ணரை நம்பி அவர் ஒரு கடவுள், அவருக்கு அந்த ஒரு பகுதியில இருக்கிற அவர் தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து இந்த கொஸ்டின் எல்லாம் வைக்கிறார். பகவான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றா அதுதான். எஸ், இந்த இங்கிலீஷ் புக் படிச்சா, அந்த இங்கிலீஷ் புக் இருக்கு இல்லையா மாதாஜி, அதுதான் படிச்சேன்னா நம்ம கொஞ்சம் ஆமா இல்ல வேதாவேஸ் தான் படிச்சிருந்தேன். நான் தமிழ்லாம் படிக்கல, வேதாவேஸ் தான் படிச்சிருந்தேன். ஸ்டில் ஐ வாஸ் கன்ஃபியூஸ்ட். ஓ சரி சரி. இத மாதிரி எக்ஸ்பிளைன். आदि यज्ञः कथं को अत्र देहे अस्मि मधुसूदना प्रयाणकाले सा कथं यज्ञो आसि नियत आत्मभिः आदि यज्ञ யாகங்களின் இறைவன், கதம் எவ்வாறு, கா யார், அத்ர இங்கே, தேஹே உடலில், அஸ்மி இந்த, மதுசூதனரே, பிரயாண காலே இறக்கும் நேரத்தில், ச மேலும், கதம் எவ்வாறு, யக்ஞ அசி உம்மை அறியும் முடியும், நியத ஆத்மபி
உள்ளடக்கம் உடையோரால். மதுசூதனரே, யாகங்களில் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? பொருளுரை. யாகங்கள் இறைவன் என்பது இந்திரன், விஷ்ணு என இருவரையும் பொருந்தும். பிரம்மா, சிவன் உட்பட்ட முக்கிய தேவர்களின் தலைவர் விஷ்ணு. நிர்வாக பொறுப்பில் உள்ள தேவர்கள் தலைவன் இந்திரன், விஷ்ணு ஆகிய இருவருமே யாகத்தின் மூலம் வழிபடுகின்றனர். ஆனால் யாகங்களின் உண்மையான இறைவன் யார் என்றும் ஜீவாத்மாவின் உடலிலே இறைவன் எவ்வாறு உரைகிறார் என்பதையும் அர்ஜுன் இங்கே வினாவுகிறான். இங்கே அர்ஜுன் பகவானை மதுசூதனர் என்று அழைக்கிறான். ஏனெனில் கிருஷ்ண மது என்னும் அரக்கனை ஒருமுறை அழித்தார். சந்தேக தன்மை உடைய இவ்வினாக்கள் கிருஷ்ண பக்தனான அர்ஜுனின் மனத்தில் உண்மையில் எழுந்திருக்க கூடாது. எனவே இவ்வினாக்கள் அசுரர்களை போன்றவை. கிருஷ்ணர் அசுரர்களை அழிப்பதில் வல்லவர் என்பதால் தனது மனதில் எழுந்துள்ள அசுர சந்தேகங்களை அவர் அழிக்கட்டும் என்ற எண்ணத்துடன் அர்ஜுன் அவற்றை இங்கே மதுசூதனன் என்று அழைக்கிறார். மேலும் பிரயாண காலை என்னும் சொல் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் முக்கியமானதாகும். ஏனெனில் வாழ்வில் நாம் செய்ய அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். எப்போதும் கிருஷ்ண உணவில் ஈடுபட்டுள்ளவர்களை பற்றி அறிந்து கொள்ள அர்ஜுன் பெயராக கொண்டுள்ளான். இறுதி நேரத்தில் அவர்களது நிலை எப்படி இருக்கும்? மரண நேரத்தில் உடல் எல்லா இயக்கங்களும் தடைப்படுவதோடு மனமும் தனது பக்குவ நிலை இழந்து விடுகிறது. இவ்வாறு உடல் சூழ்நிலைகளில் பாதிக்கப்பட்டவர் முழுமுதல் கடவுள் நினைவில் கொள்ள இயலாமல் போகலாம். பெரும் பக்தரான மன்னர் குலசேகர் வேண்டுகிறார், எம்பெருமானே, தற்போது நான் ஆரோக்கியமாக உள்ளேன். நான் உடனடியாக இறப்பது சிறந்ததாகும். ஏனெனில் அன்னம் போன்ற எனது மனம் உமது பாத தாமரைகளின் தண்டில் நுழைவு மகிழ்ச்சி அடையும். நீர் வாழும் அன்னப்பறவை தாமரை மலர்களை குத்துவதில் இன்புறுகிறது. அதன் விளையாட்டான விருப்பம் தாமரையினுள் நுழைவதாகும். மன்னர் குலசேகர் இறைவனிடம் கூறுகிறார், தற்போது என் மனம் சஞ்சலமின்றி உள்ளது. மேலும் நான் ஆரோக்கியமாக உள்ளேன். தங்கள் தாமரை திருடிகளை எண்ணியபடி உடனடியாக மரணமடைந்தால் நான் தங்களுக்கு செய்த முக்தி தொண்டில் பக்குவமடையும் என்பதை உறுதியாக நம்புகிறேன். ஆனால் இயற்கையான மரணத்திற்கு நான் காத்திருந்தால் பின்னர் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஏனெனில் அச்சமயத்தில் உடல் இயக்கங்களுக்கு தடைப்பட்டுவிடும், எனது தொண்டை அடைக்கப்பட்டுவிடும். உமது திருநாமங்களை உச்சரிக்க இயலுமா என தெரியவில்லை. நான் உடனடியாக இருப்பதே சால சிறந்தது. அத்தகு நேரத்தில் எவ்வாறு ஒருவன் தன் மனதை கிருஷ்ணன் தாமத்தினுடைய நிலைநிறுத்த முடியும் என்பதே கிருஷ்ணன் வினாவாகும். ஹரே கிருஷ்ண மாதா. அர்ஜுனனின் வினாவாகும். ரொம்ப பிடிச்சது மாதாஜி எனக்கு இந்த குலசேகர் பத்தி. ஆமா, அதான் கரெக்டா எனக்கே வந்துச்சு மாதாஜி. எவ்ரி டைம் நீங்க தான் அதுக்கு ஆன்சர் பண்ணணும். குலசேகர் ஆழ்வார் அப்படின்னு. ஆமா, உங்களுக்கு வந்து மாதாஜி. எஸ். அடுத்தது என்ன கொஸ்டின் கேக்குறேன்? அதி யஜ்ஞ கதம் போ அத்திர. யஜ்ஞம்னா என்னது? சொன்னே யாகங்களின் இறைவன் யார்? யாகம் எல்லாம் பண்றவங்க யாருக்கும் இதெல்லாம் போய் சேர்றது? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? அந்த பரமாத்மா இருக்கிறவர் உடல்ல எந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? இதெல்லாம் தான் அவரோட கொஸ்டின். இன்னும் கொஸ்டின் தான் வந்திருக்கு, அதுக்குள்ள நம்ம கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். பகவான் பத்தி சொல்லுவார், அப்ப பாக்கலாம். ஓகே, யாகங்களின் இறைவன் என்பது கன்ஃபியூஷனா இருக்கும் என்பது இந்திரன், விஷ்ணு என இருவருக்கும் பொருந்தும். நம்ம இவ்வளவு நாளா என்ன சொல்லியிருந்தோம்? எல்லாமே பரமாத்மாவுக்கு போய் சேரும். விஷ்ணுன்னு கூட படிக்கல, நம்ம வந்து பரமாத்மா. அந்த பரமாத்மா எங்க இருக்க? எல்லாருடைய ஹிருதயத்துல இருக்காங்க. இங்க என்ன கொடுத்திருக்கா? இது வந்து இந்திரனுக்கும் போய் சேரும். இந்திரன், விஷ்ணு என இருவருக்கும் பொருந்தும். யாகங்களின் இறைவன் யார்? இந்திரன், விஷ்ணு. பிரம்மா, சிவன் உட்பட முக்கிய தேவர்களின் தலைவர் விஷ்ணு. நிர்வாக பொறுப்பில் உள்ள தேவர்களின் தலைவன் இந்திரன். அதனால இந்திரன் போய் போகும். அதான் அந்த ஒரு இது சொல்லுவாங்களே, ஹீரார்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷ்ணுக்கு தான் போறது. ஆனா இந்திரனுக்கும் போய் சேரும்னு போட்டிருக்கு. ஏன்னா பிரம்ம சிவன் உட்பட முக்கிய தேவர்களின் தலைவர் யாரு? தலைவர் விஷ்ணு. நிர்வாக பொறுப்பில் உள்ள தேவர்களின் தலைவர் இந்திரன். இந்திரன் தேவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எனது அரசன் மாதிரி இருக்கிறது இந்திர தேவன். ஆனா இந்திர தேவனோட ஒரு ஸ்டெப் மேலதான் பகவான். இந்திரன், விஷ்ணு ஆகிய இருவருமே யாகங்களின் மூலம் வழிபடுகின்றனர். ஆனால் யாகங்களின் உண்மையான இறைவன் யார் என்றும் ஜீவாத்மாவின் உடலிலே இறைவன் இவ்வாறு உரைகின்றார் என்பதையும் அர்ஜுனன் இங்கே வினவுகிறார். இதெல்லாம் சொன்னதுனால நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். சோ நான் தான் என்ன நினைச்சேன்னா, ஐ வாஸ் வண்டரிங், சரி இன்னும் நெட்ல போய் பார்க்கலாம். எனக்கு எக்ஸாக்ட்லி எனக்கு கிடைக்கல, எனக்கு கன்வின்சிங்கா எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல. ஆக்சுவலி கன்வின்சிங்கா மேட்டரே கிடைக்கல. சரி பார்க்கலாம், நம்ம கிளாஸ் நடக்கும்போது எப்படி நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு. இது அப்ப என்னது? ஆனால் என்னது, இவர் அர்ஜுனன் கேட்டது என்னது? யாகங்களின் உண்மையான இறைவன் யார்? யாருக்கு எக்ஸாக்ட்லி போய் சேருது? அதனால நம்ம என்ன படிச்சோம்? பரமாத்மா, பகவானோட ஒரு 4 ரூபத்தில் உள்ள பரமாத்மாவுக்கு தான் போய் சேர்றது. அதான் மெடிடேட் பண்றாங்க. இதெல்லாம் தான் நம்ம படிச்சோம்.
சோ அது வந்து எந்த இறைவனுக்கு போய் சேர்றது, அந்த ஜீவாத்மாவின் உடலில் அந்த இறைவன் எப்படி உரைகின்றார் என்பதையும் அர்ஜுனன் இங்கே வினவுகிறார். இங்கே அர்ஜுனன் பகவானை மதுசூதனம் என்று அழைக்கிறார். அது ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு டாபிக். மது அரக்கனை கொன்னதுனால. ஏனெனில் கிருஷ்ணன் மது என்னும் அரக்கனை ஒரு முறை அழித்தார். சந்தேகத்தன்மையின் உடைய இக்கேள்விகள் கிருஷ்ண பக்தனான அர்ஜுனனின் மனதில் உண்மையில் எழுந்திருக்க கூடாது. ஆனா எழுந்து விட்டது. அப்பே அது கொஞ்சம் ஒரு அரக்கத்தனம் இருக்கிறதுனால தான் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற யாரு பற்பட்டதுன்னு பிரபுஜி. எனவே இக்கேள்விகள் அசுரர்களை போன்றவை. கேள்விகள் இதெல்லாம் அசுரத்தனம் இருந்தாதான் அந்த கேள்விகள் வரும். எனவே கேள்விகள் அசுரர்களை போன்றவை. கிருஷ்ணர் அசுரர்களை அழிப்பதில் வல்லவர் என்பதால் தனது மனதில் எழுந்துள்ள அரக்க சந்தேகங்களை அவர் அழிக்கட்டும் என்ற எண்ணத்துடன் அர்ஜுனன் அவரை இங்கே மதுசூதனா என்று அழைக்கின்றான். ஒவ்வொரு பதத்துக்கும் ஒவ்வொரு வேர்டுக்கும் வந்து அனாலிசிஸ் பண்ணி எழுதியிருக்காரு. இதெல்லாம் ஆக்சுவலி நம்ம லெவல்ல வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தான் இருக்கும். இதெல்லாம் இவ்வளவு எல்லாம் திங்க் பண்ணுமா, நம்ம வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனா எடுத்து நம்ம வந்து படிச்சு போகலாம். ஓகே ஓகே. அடுத்து மேலும் பிரயாண காலம். இது வந்து இந்த பிரயாண கலைன்னு வரும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பிரயாண கலைன்னு கடைசி யாத்திரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த டைம் பிரயாண காலத்துல எனும் சொல் இப்பதத்தில் மிகவும் முக்கியமானதாகும். ஏனெனில் வாழ்வில் நாம் செய்பவை அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். எப்போது கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளவர்களை பற்றி அறிந்து கொள்ள அர்ஜுனன் பேராவல் கொண்டான். எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளவர்களை பற்றி அறிந்து கொள்ள அர்ஜுனன் பேராவல் கொண்டான். இறுதி நேரத்தில் அவர்களது நிலை எப்படி இருக்கும்? கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கிற எப்பவுமே கிருஷ்ணரோட நினைவில் இருக்கிறவங்க இறுதி காலத்துல அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு அப்பதான் அந்த குலச்சேகர ஆழ்வார் வந்து மரண நேரத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லையா, பசங்கள்லாம் விளையாடுறாங்க, சத்தம் கேட்கிறவங்களுக்கு. மரண நேரத்தில் உடலில் எல்லா இயக்கங்களும் தடைப்படுவதோடு மனமும் தனது பக்குவ நிலையை இழந்து விடுகிறது. இவ்வாறு உடலின் சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டவன் முழுமுதல் கடவுளை நினைவிற்கொள்ள இயலாமல் போகலாம். பெரும் பக்தனான மன்னர் குலசேகர் இதுதான் வந்து வேண்டுகிறார். அது நம்ம இப்போ படிச்சோம் இல்லையா, அவர் வந்து எல்லாம் பபம் பித்தம் இதெல்லாம் வந்துடும், அப்ப எப்படி நான் வந்து உன் பேரை நினைவு வச்சுக்க முடியும், அப்படின்னு எப்படி நான் சொல்ல முடியும் அப்படிங்கிறார். பெருமானே, தற்போது நான் ஆரோக்கியமாக உள்ளேன். நான் உடனடியாக இறப்பது சிறந்ததாகும். ஏனெனில் அன்னம் போன்ற எனது மனம் உமது பாத தாமரைகளின் கண்ணில் நுழைவதில் மகிழ்ச்சி அடையும். அன்னம் ஏன் போட்டிருந்தாக்க அந்த நீரில் தெரியலையா, அன்னப்பறவை என்னன்னாக்கா அது வந்து பாலும் தண்ணியும் கூட அதை வந்து இது பண்ணுமா, செப்பரேட் அவுட் பண்ணுமா. என்ன சொல்றேன், ஐ ஃபர்காட் தட் நேம். இது பரமஹம்சா சொல்றாங்க. சில பேரெல்லாம் நம்ம வந்து பரமஹம்சா டைட்டில்லாம் சொல்றோம். ஏன்னா அவளுக்கு வந்து அவ்வளோ ஒரு இது இருக்கும், பக்தியன் தீவிரமான ஒரு குணம் இருக்கும். எது நல்லது எது சரியில்லைன்னு பாகுபாடு பண்ண தெரியும் அவளுக்கு. இந்த பக்தி இருந்தாதான் முடியும். அதனால அன்னப்பறவைக்கு வந்து அந்த ஒரு சிறப்பு இருக்கு. அப்போ அந்த அன்னப்பறவை ஏன் இங்க கொடுத்துருக்காங்க, ஏனெனில் அன்னம் போன்ற எனது மனம் அன்னம் போல என்ற மனம் எனது எது கரெக்ட் எது தெரியலன்னு எனக்கு இப்போ நல்லா தெரியறது. டோட்டல் கான்சியஸ். ஆனா என்னோட கடைசி இறுதி நேரத்துல எனக்கு ஒரு உடம்பெல்லாம் ஒரு கலந்து போய் ஏதோ ஒரு இதுல இருக்கேன், மயக்க நிலையில இருக்கேன். எனது கபம் பித்தம் அது அந்த வேறொரு சோதனை அது போட்டிருக்கு. அதெல்லாம் எனக்கு தொண்டை அடைச்சு இந்த மாதிரி பண்ணும்போது நான் எப்படி உங்களுக்கு நினைவு கொள்ளுறது அப்படின்னு எப்படி சொல்றதுன்னு அப்ப பகவான் சொல்லி என்ன நினைவுபடுத்து. அந்த டைம்ல என்ன நினைச்சுட்டே இருந்தேன்னா அது அப்படியே உரிபடும் உள்ள, அப்படியே அந்த தாட்லயும் நீ வந்து விடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை போட்டு. ஓகே. ஏனெனில் அன்னம் போன்ற எனது மனம் உமது பாத தாமரைகளின் கண்டில் நுழைவதில் மகிழ்ச்சி அடையும். நீரில் வாழும் அன்னப்பறவை தாமரை மலர்களை குத்துவதில் இன்புறுகிறது. அதன் விளையாட்டான விருப்பம் தாமரையினுள் நுழைவதாகும். ஓகே, அதன் விளையாட்டான விருப்பம் தாமரையினுள் நுழைவதாகும். மன்னர் குலசேகர் இறைவனிடம் கூறுகிறார், தற்போது எனது மனம் சஞ்சலமின்றி உள்ளது, மேலும் நான் ஆரோக்கியமாக உள்ளேன். தங்களது தாமரை திருவடிகளை எண்ணியபடி உடனடியாக மரணம் அடைந்தால் நான் தங்களது செய்த பக்தி கொண்டு பக்குவம் அடையும் என்பதை உறுதியாக நம்புகிறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல ஹெல்தி லைஃப்ல நான் இப்ப இறந்து போனா டெஃபினெட்லி நான் வந்து ஒன்று ப்ரே பண்ணி இருக்கலாம், எல்லாமே சரியா போகும். ஆனால் இயற்கையான மரணத்திற்காக நாம் காத்திருந்தால் பின்னர் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஏனெனில் அச்சமயத்தில் உடலில் இயக்கங்கள் தடைப்பட்டுவிடும், எனது தொண்டை அடைக்கப்பட்டுவிடும். உமது திருநாமங்களை உச்சரிக்க இயலுமா என்று தெரியவில்லை. நான் உடனடியாக இருப்பதை சால சிறந்தது அப்படின்னு அவர் முடிக்கிறார். இத்தகு நேரத்தில் எவ்வாறு ஒருவன் தனது மனதை கிருஷ்ணரின் தாமரை திருவிடலில் நிலை நிறுத்த முடியும் என்பதே அர்ஜுனனின் கேள்வி. இப்ப ரெண்டு தான் படிச்சிருக்கோம். அப்புறம் வந்து ஏதாவது சந்தேகம் வந்தா நம்ம யார் அடுத்தது கீதா மாதாஜி அடுத்து. ஃபர்ஸ்ட் கீதா மாதாஜி தான் படிச்சிருக்கணும். ஜானி மாதாஜி
ஓகே, ஜெயந்தி மாதாஜி படிங்க. நீங்க யாருமே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மமுச்யதே பூத பாவோத்பவஹரக விசர்க கர்ம சம்ஜிதக. ஸ்ரீ பகவான் உவாச, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அக்ஷரம் அழிவற்ற, பிரம்ம பிரம்மன், பரமம் பரமமான, ஸ்வபாக நித்தியமான இயற்கை, ஆத்யாத்மம் ஆத்ம, உச்சதே என்றழைக்கப்படுகின்றது. பூத பாவ உத்பவகரக உயிர்வாளிகளின் ஜட உடல்களை உண்டாக்குதல், விசர்க படைப்பு, கர்ம பலநோக்கு செயல்கள், சம்சிதக என்று அறியப்படுகிறது. மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அழிவற்ற உன்னதமான உயிர்வாழ்வி பிரம்மன் என்றும் அதன் நித்தியமான இயற்கை அத்தியாத்ம என்றும் அறியப்படுகிறது. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்ம பலநோக்கு செயல்கள் என்று அறியப்படுகின்றன. பொருளுரை. பிரம்மன் நித்தியமாக இருப்பதும் அழிவற்றதும் ஆகும். இதன் தன்மை ஒருபோதும் மாறுவதில்லை. ஆனால் பிரம்மனுக்கு மேல் பரபிரம்மன் உள்ளார். பிரம்மன் என்பது ஜீவாத்மாவை குறிக்கும், பரபிரம்மன் என்பது பரமபுருஷ பகவானை குறிக்கும். இந்த ஜட உலகில் ஜீவாத்மாவினால் ஏற்கப்பட்டுள்ள நிலை அதன் உண்மையான நிலையிலிருந்து வேறுபட்டதாகும். ஜீவாத்மா ஜட உணர்வில் இருக்கும் போது ஜடத்தின் எஜமானனாக மாற முயல்வது அவனது இயற்கையாகும். ஆனால் கிருஷ்ண உணர்வு எனப்படும் ஆன்மீக உணர்வில் பரமனுக்கு தொண்டு செய்வதே அவனது நிலையாகும். உயிர்வாளி ஜட உணர்வில் இருக்கும் போது அவன் ஜட உலகில் பல்வேறு உடல்களை எடுத்தாக வேண்டும். இதுவே கர்மா, அதாவது ஜட உணர்வின் உந்துதலால் படைக்கப்படுபவை எனப்படுகிறது. உயிர்வாளி வேத இலக்கியங்களில் ஜீவாத்மா என்று பிரம்மன் என்றும் கூறப்படுகின்றான். ஆனால் அவன் ஒருபோதும் பரபிரம்மன் என்று கூறப்படுவதில்லை. ஜீவாத்மா பற்பல நிலைகளை ஏற்கிறான். சில நேரங்களில் இருண்ட ஜட இயற்கையினுள் கலந்து தன்னை ஜடமாக அடையாளம் காண்கின்றான். வேறு சில நேரங்களில் அவன் தன்னை உயர்ந்த ஆன்மீக இயற்கையுடன் அடையாளம் காண்கின்றான். எனவே அவன் பரம புருஷ பகவானின் நடுநிலை சக்தி என்று அறியப்படுகிறான். ஜடம் மற்றும் ஆன்மீகத்தின் மீதான அவனது அடையாளத்தை பொறுத்து அவன் ஜட உடல் அல்லது ஆன்மீக உடலை அடைகிறான். ஜட இயற்கையின் அவன் 84 லட்சம் வாழ்வினங்களின் ஏதேனும் ஒன்றின் வடிவில் பிறக்கலாம். ஆனால் ஆன்மீக இயற்கையில் அவனுக்கு ஓர் உடல் மட்டுமே. ஜட இயற்கையில் மனிதன், தேவன், மிருகம், பறவை என பற்பல உடல்களில் ஏதேனும் ஒன்றில் அவன் தனது கர்மத்திற்கேற்ப பிறவி எடுக்கிறான். சில நேரங்களில் ஜட உலகின் ஸ்வர்கலோகங்களை அடைய அவன் யாகம் புரிகிறான். ஆனால் தனது புண்ணியம் தீர்ந்தவுடன் மீண்டும் மனித உறவில் பூமிக்கு திரும்புகிறான். இந்த வழிமுறை கர்மா எனப்படுகிறது. வேத யாகத்தின் வழிமுறை சாத்யோக்கிய உபனிஷத்தில் விளக்கப்பட்டுள்ளது. யாக சாலையில் 5 வித பொருட்கள் 5 வித நெருப்பில் அர்ப்பணிக்கப்படுகின்றன. ஸ்வர்கலோகங்கள், மேகங்கள், பூமி, ஆண், பெண் ஆகியவை 5 வித நெருப்பாக கருதப்படுகின்றன. நம்பிக்கை சந்திரனில் அனுபவிப்பவன், மலை, தானியங்கள், விந்து ஆகியவை 5 விதமான யாக அர்ப்பணங்களாக கருதப்படுகின்றன. யாக வழிமுறை பின்வருமாறு செயல்படுகிறது. குறிப்பிட்ட ஸ்வர்கலோகத்தை அடையும் நோக்கத்துடன் அதற்குரிய குறிப்பிட்ட யாகங்களை செய்யும் உயிர்வாளி அதன் விளைவாக அந்த லோகத்தை அடைகிறான். ஆனால் யாகங்களின் பலன் தீர்ந்தவுடன் மலையின் மூலமாக அவன் பூமிக்கு வந்தடைகிறான். அத்தகு ஜீவாத்மா தானியங்களின் உருவை எடுக்க அந்த தானியங்கள் மனிதனால் உண்ணப்பட்டு விந்துவாக மாற்றமடைகிறது. அதன் மூலம் பெண் கருவுறுகிறாள். இவ்வாறாக மீண்டும் மனித பிறவியை அடையும் உயிர்வாளி மீண்டும் யாகம் செய்கிறான். வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டே உள்ளது. ஆனால் இத்தகு யாகங்களை தவிர்க்கும் கிருஷ்ண பக்தன் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபட்டு இறைவனிடம் திரும்பி செல்ல தன்னை தயார்படுத்திக் கொள்கிறான். பகவத்கீதைக்கு விளக்க உரை வழங்கும் அருவவாதிகள் பிரம்மன் ஜட உலகில் ஜீவாத்மாவின் உருவை எடுப்பதாக அறிவின்றி கருதுகின்றனர். மேலும் கீதையின் 15ஆம் அத்தியாயத்தின் 7வது ஸ்லோகத்தினை இதற்கு சான்றாக குறிப்பிடுகின்றனர். ஆனால் அந்த ஸ்லோகத்திலோ என்னுடைய நித்தியமான நுண்ணிய அங்கம் என்று ஜீவாத்மாவை குறிப்பிடுகிறார் பகவான். கடவுளின் நுண்ணிய அம்சமான உயிர்வாளி பௌதீக உலகத்தினில் வீழ்வதற்கு வாய்ப்புள்ளது. ஆனால் பரம புருஷர் அச்சுத ஒருபோதும் வீழ்ச்சியடைவதில்லை. எனவே பரபிரம்மன் ஜீவாத்மாவாக உருவெடுப்பதாக கூறும் கற்பனை ஏற்கத்தக்கதல்ல. வேத இலக்கியங்களில் பிரம்மன் ஜீவாத்மா பரபிரம்மனிடம் இருந்து
பரம புருஷரிடம் இருந்து வேறுபடுத்தப்பட்டுள்ளது என்பதை நினைவிற்கொள்வது அவசியமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் டெக்னிக்கலி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இந்த சாப்டர்ல இருக்கு, இந்த ஸ்லோகத்துல இருக்கு. சோ பட் வி வில் ரீட். நமக்கு எவ்வளவு புரியறதோ புரிஞ்சுக்கலாம். ஓகே, இதுல வேற என்ன கேட்கிறார் அவர்? இந்த அக்ஷரம் பிரம்ம பரமம். எஸ், ஸ்வபாவம். ஓகே, புருஷோத்தமன முழுமுதல் கடவுள் கூறினார். பகவான் சொல்றார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதுமாகும். எனது ஃபைனலி வி ஹவ் அண்டர்ஸ்டுட். நம்ம உயிர் வழி எப்படி அழிவற்றது, நமக்கு இறப்பு கிடையாது. அப்ப எவ்வளவு பகவானோட என்ன குணாதிசயங்கள்லாம் சொன்னோமோ எல்லாம் நம்ம கிட்டே இருக்கு. ஆனா குவான்டிட்டி வைஸ் தான் கம்மியா இருக்கு. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்லி குவாலிட்டி சேம். நம்மளும் வந்து தூய இதாதான் இருக்கும். எனக்கு பகவான் வந்து அவ்வளவு ரிச்னஸ் இருக்குன்னு நம்ம கிட்ட அந்த ஒரு தூய ரிச்னஸ் இருக்கும். அவர் அவ்வளவு ஒரு பலசாலின்னா அந்த ஒரு சின்ன பலம் நம்ம கிட்ட இருக்கும். அவர் அவ்வளவு துறவு மேற்கொண்டிருக்க நம்ம கிட்டயும் இருக்கு அந்த இது துறவு. அப்போ we are all part and parcel of the Lord. இப்போ அப்ப நம்மளும் பிரம்மன் அந்த மாதிரி அவர் வந்து சொல்றாரு. பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும், ஏன்னா பிரம்மன் என்ன அர்த்தம்? அழிவு இல்லாதது அண்ட் உன்னதமானது, என்னது சுப்ரீம், பர்ஃபெக்டா உள்ளது. அது வந்து நம்ம உயிர் வாழியும் அந்த மாதிரிதான். அதன் ஸ்வரூபம், ஆக்சுவல் நம்ம ஸ்வரூப நிலை என்னது? நித்திய இயற்கையான நம்மளுடைய ஜீவாத்மா என்னது? அதன் ஸ்வரூபம் என்னது? சுரூபமான நித்திய இயற்கையான அந்த குணம் என்னது? ஜீவாத்மா, அத்தியாத்மா என்று அந்த ஜீவாத்மாவோட அந்த குணாதிசயங்கள் எப்படி? அத்தியாத்மா. அந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கிற அந்த ஜீவாத்மாவை அத்தியாத்மா அப்படி சொல்றோம். ஐ ஹோப் இட் இஸ் ஏபிள் டு கிளியர்லி சே. பிரம்மன்கிறது வந்து அழிவற்றதும் உன்னதமானது. ஓகே, ஆனா இது யார்கிட்ட இருக்கு? நம்ம உயிர்வாழிகள்கிட்டையும் இருக்கு. சோ அந்த உயிர்வாழிகள் ஜீவாத்மா, உயிர்வாழிகள்னா ஜீவாத்மா எல்லாமே, ரைட் ஃப்ரம் எறும்புல இருந்து பெரிய அனிமல் எல்லாத்துக்குமே இருக்கு. அவளைதான் நம்ம வந்து அத்தியாத்மா சொல்றோம். ஏன்னா இவர் கேட்கிறாரு, அத்தியாத்மானா யாரு? அத்தியாத்மானா இந்த ஜீவராசிகள் தான், எல்லா ஜீவராசிகளும் அதுதான் அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறது. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் என்னெல்லாம் வேலை செய்யறோம். இந்த உடம்பு வளர்க்கறதுக்கு, நம்ம உடம்பு வளர்க்கறதுக்கு மாத்திரம் இல்லை, என்னெல்லாம் செய்ய பண்றோமோ, பலநோக்கு செயல்கள் என்னெல்லாம் பண்றோமோ அதுதான் கர்மா, பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்புறம் பிரம்மன், பிரம்மன் நித்தியம் வந்து பிரபுஜி கிளாரிஃபை பண்ண, பிரம்மன் நித்தியமாக இருப்பதும் அழிவற்றதுமாகும். இதன் தன்மை ஒருபோதும் மாறுவதில்லை, எப்பவும் அது அப்படியேதான் பிரம்மன். அதே நம்ம இதுக்கு இவ்வளவு நாளா நம்ம வந்து பிரம்மன் பகவானோட ஒரு இது படிச்சோம்னா, இப்ப வந்து ஜீவராசிகளே ஒரு பிரம்மன் ஸ்தானத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. ஏன் அப்படி கொண்டு வந்திருக்காருன்னா, குவாலிட்டி சேம், நாட் குவான்டிட்டி. அகேன் குவாலிட்டி சேமா இருக்கிறதுனால இப்ப ஜீவராசிகளும் ஒரு பிரம்மன் தான் அப்படின்னு. ஆனால் பிரம்மனுக்கு மேல் பரபிரம்மன் உண்டார். நம்ம எல்லாம் பிரம்மன் தான். அப்போ நம்ம டிஃபரன்ஷியேட் எப்படி பண்ண முடியும்? அவருக்கு நமக்கும். அவர் பரபிரம்மன். சொன்னேன் எந்த இது ஆத்மா பரமாத்மா சொல்றோம். அதே போல பரபிரம்மன், நம்ம வந்து பிரம்மன்னா அவர் வந்து பரபிரம்மனாக உள்ளார். பிரம்மன் என்பது ஜீவாத்மாவை குறிக்கும், பரபிரம்மன் என்பது பரமபுருஷ பகவானை குறிக்கும். இந்த ஜட உலகில் ஜீவாத்மாவினால் ஏற்கப்பட்டுள்ள நிலை அதன் உண்மையான நிலையிலிருந்து வேறுபட்டதா. இதுல வந்தோடனே இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்குறது, அதனால நம்ம வந்து ஒரு செய்கை பண்றோம், அதனால நம்ம வந்து வீழ்ச்சி அடைகிறோம், எல்லாம் இருக்கு, நம்ம கலப்படம் ஆயிடுது. இந்த ஜட உலகில் ஜீவாத்மாவினால் ஏற்கப்பட்டுள்ள நிலை அதன் உண்மையான நிலை, இன்னும் உண்மையான நிலை இது என்னது பர்ஃபெக்ட், அதுல இருந்து நம்ம வீழ்ச்சி அடைஞ்சோம், வேறுபட்டதாகும். ஜீவாத்மா ஜட உணர்வில் இருக்கும்போது ஜடத்தின் எஜமானனாக ஆக முயற்சி செய்வது. நம்ம என்ன பண்றோம்? அவங்க வந்தப்பறம் we try to own, அந்த ஓனர்ஷிப், நான் தான், இதெல்லாம் என்னுடையது, இதெல்லாம் வந்துடுறது, நம்ம ஈகோ இதெல்லாம் வருது இல்லையா, அந்த ஓனர்ஷிப், நான் என்னுடைய, என்னாலதான் முடிஞ்சது, இதெல்லாம் நம்ம வருது. சோ இது வந்து இதா இல்ல, என்னது நம்ம வேணும்னு எல்லாம் பண்றது கிடையாது, பட் இட் ஹேப்பன்ஸ். நம்ம அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சோம். ஜீவாத்மா ஜட உணர்வு இருக்கும்போது ஜடத்தின் எஜமானனாக ஆக முயற்சி செய்வது அவனுக்கு இயற்கையாகும். ஆனால் கிருஷ்ண உணர்வு என்னப்படும் ஆன்மீக உணர்வில் பரமனுக்கு தொண்டு செய்வதே அவனது நிலையாகும். ஆனா கிருஷ்ணா கான்சியஸ் என்ன ஆகும்? அவன் என்னோடன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். நான் என்ன பண்ண போறேன்? பகவானுக்கு சேவை பண்ண போறேன். இது யாரோட? பகவானுடைய. நான் எந்த இடத்துல இருக்கேன்? இல்ல பகவானோட வீட்டுல இருக்கேன், எல்லாம் பகவான் பகவான் பகவான். நான் என்னோட வேலை என்னது? பகவானுக்கு சேவை புரியும். அந்த மாதிரிதான் அவனோட கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கும். அந்த மாதிரி எதிர்பார்த்தேன். அதான் கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கணும். யாரெல்லாம் ஜீவராசிகள் இந்த உலகத்துல வந்து பிறக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து ஓனர்ஷிப், இது என்னுடையது, இந்த நான், இந்த ஈகோ எல்லாம் வருது இல்லையா, அது அவங்களுக்கு இருக்கும். பட் கிருஷ்ணா கான்சியஸ் இருப்பாங்க, நான் என்னுடையதெல்லாம் இருக்காது. ஏன்னா வந்து பகவானை சார்ந்திருக்கான், எல்லாமே பகவானுடையதுதான் அப்படி இருப்பான். அப்ப என்னோட வேலை என்னது? மை
prime duty is only to serve the Lord. கிடையாது. ஓகே, அவனது இயற்கையாகும் என்னது எஜமான. ஓகே, ஆனால் கிருஷ்ண உணர்வு எனப்படும் ஆன்மீக உணர்வில் பரமனுக்கு தொண்டு செய்வதே அவனது நிலையாகும். உயிர் வழி ஜட உணர்வில் இருக்கும் பொழுது அவன் ஜட உலகில் பல்வேறு உடல்களை எடுத்தாக வேண்டும். பிறப்பு, இறப்பு, இதுதான் எனது ஒரு உடலை வந்து சேஞ்ச் பண்ணிருக்கான். இதுவே கர்மா. இல்ல நம்ம கர்மாக்கு ஏற்றபடிதான் நம்ம ஒரு உடலை எடுக்கிறோம். இதுதான் கர்மா. அதாவது ஜட உணர்வின் உந்துதலால் படைக்கப்படுபவை எனப்படுகிறது. நம்ம கர்மா பண்ற ஒரு ஜென்மத்துல அதுவும் எல்லாம் இருக்கும், பேக்லாகும் இருக்கும். எல்லாமே சேர்த்துதான் ஒரு அனாலிசிஸ் பண்ணி ஒரு உடலை கொடுக்குறாங்க. நாட் தட் இந்த ஜென்மத்துல நல்லது பண்ற அடுத்த நல்லது வரும், அப்படி இல்லை. பேக்லாக் இருக்குமே, அது அக்கார்டிங் டு தட் அதுவும் இருக்கு. ஓகே, வேத இலக்கியங்களில் உயிர்வாழி ஜீவாத்மா என்றும் ஒரு விஷயம். வேத இலக்கியங்களில் உயிர்வாழி ஜீவாத்மா என்றும் பிரம்மன் என்றும் அழைக்கப்படுகிறான். இது வந்து புது டாபிக் நம்ம படிக்கிறது கொஞ்சம் ஒரு புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆனா இது இவ்வளவு புரிஞ்சுனா போறோம். பிரம்மன் என்னது நித்தியமானது, சுப்ரீம். அது நம்ம கிட்ட அந்த குவாலிட்டி இருக்கிறதுனால நம்மள பிரம்மன் சொல்றாங்க. ஆனால் அவன் ஒருபோதும் பரபிரம்மம் என்று அழைக்கப்படுவதில்லை. இது வந்து பிரம்மனன் பரபிரம்மன் அந்த மாதிரி இதுல சொல்றா. பிரம்மனா இருக்கும் நம்ம, ஆனா பரபிரம்மன் இஸ் காட் அலோன். அப்படி ஜீவாத்மா பற்பல நிலைகளை ஏற்கிறான். சில நேரங்களில் இருண்ட ஜட இயற்கையினுள் கலந்த தன்னை ஜடமாக அடையாளம் காண்கிறான். வேறு சில நேரங்களில் அவன் தன்னை உயர்ந்த ஆன்மீக இயற்கையுடன் அடையாளம் காண்கிறான். எனவே அவன் பரமபுருஷ பகவானின் நடுநிலை சக்தி என்று அழைக்கப்படுகிறான். இப்ப நம்ம எல்லாம் ஜீவராசிகள் எல்லாமே எப்படின்னா பகவானுடைய இது நம்ம பார்த்துக்கோம் இல்லையா. அது என்ன தமிழ்ல படிச்சோமே, மேல் என்ன வேர்டு வந்து நம்ம எல்லாம் வந்து ஹை லெவல் சுப்ரீம் குவாலிட்டி. பகவானோட சுப்ரீம் குவாலிட்டி தான் நமக்கு இருக்கு. நேச்சர் இதெல்லாம் எப்படி கொஞ்சம் இன்ஃபீரியர் குவாலிட்டி. அதுக்கு தமிழ் என்ன வந்தது, எனக்கு வேர்டு மார்க் எடுத்து உயர்ந்த ரகம். ரகம் இல்லை, உயர்ந்த அந்த இதுலதான் நம்ம எல்லாம் வந்தோம். ஸோ வி ஆர் ஆல் அந்த நல்ல குவாலிட்டி. அதுலயும் பெஸ்ட் குவாலிட்டி இருக்கிறவங்க தான் தேவர்கள் ஆகிறாங்க. நம்மளாம் என்ன தேவர்கள் லெவலுக்கு போல, ஆனா இது பண்ணிட்டே இருந்தாலும் நம்மளும் ஒரு காலத்துல தேவர்களும் ஆகலாம். நம்ம வந்து ஸோ வி ஹேவ் டூ ஆப்ஷன் இருக்கு. நம்ம வந்து நடுவுல மார்ஜினலா வந்துருக்கோம். சுப்ரீம் யாரு, தேவர்கள் அந்த மாதிரி. கீழே இருக்கிறது வந்து இயற்கை மாதிரி. நம்ம இப்போ இந்த லைஃப்லயே நம்ம வந்து நடுவுல மார்ஜினல் பொட்டன்சி இருக்கு நம்ம கிட்ட. நல்லா ஆன்மீகத்தை தேர்ச்சிப்பட்டே இருந்தோம்னா நம்ம எங்க போவோம், மேல உலகத்தை தேவர்கள் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அதுதான் ஆக்சுவல் ஒரிஜினல் குவாலிட்டி. ஆனா நம்ம வந்து ஒரு உயிர் எடுத்து என்னது ஒரு மனுஷ ஜென்மம் எடுத்துட்டு வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணாம ரொம்ப ஒரு இது என்னது பகவான் பக்தி இல்லாம அந்த மாதிரி பண்ணாலும் நம்ம எங்க போறோம், கீழ் நிலைக்கு போறோம். ஸோ வெறும் இந்த மார்ஜினல் பொட்டன்சி அப்படின்னு பேரு. அதுக்கு இங்க ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க, நடுநிலை சக்தி தான். நடுநிலை சக்தின்னு கொடுத்துருக்காங்க. பார்டர் லைனா மாதாஜி? பார்டர் இல்ல, ஒரு இதுதான். மேல்நிலை, கீழ்நிலை, நடுநிலை. அந்த நடுநிலையிலேயே நம்ம வந்து ரொம்ப ஹை ஸ்பிரிச்சுவல் சில பேர் இருக்காங்க இல்லையா, நம்ம பாக்குறோம் ரொம்ப ஸ்பிரிச்சுவலா ரொம்ப பகவான் பண்ணுவோம். அவங்க வந்து கொஞ்சம் ஏற்றம் பெற்று இப்படி போயிட்டு தேவர்களே ஆயிடுவாங்க. இப்ப நம்ம நடுநிலையில வந்து இருக்கோம், ஏதோ சாப்பிடணும் தூங்கணும் அந்த இதுல இருக்கோம் அப்படின்னாக்கா கீழ்நிலையில இப்படி போவாங்க. அப்ப நடுநிலையில தான் மார்ஜினல் பொட்டன்சி சான்ஸ் இருக்கு மேல போறதுக்கான. திரும்பி படிக்கிறேன். வேத இலக்கியங்களில் உயிர்வாழி ஜீவாத்மா என்றும் பிரம்மன் என்றும் அழைக்கப்படுகிறான். ஆனால் அவன் ஒருபோதும் பரபிரம்மம் என்று அழைக்கப்படுவதில்லை. ஜீவாத்மா பற்பல நிலைகளை ஏற்கிறான். சில நேரங்களில் இருண்ட ஜட இயற்கையினுள் கலந்த தன்னை ஜடமாக அடையாளம் காண்கிறான். வேறு சில நேரங்களில் அவன் தன்னை உயர்ந்த ஆன்மீக இயற்கையுடன் அடையாளம் காண்கிறான். எனவே அவன் பரம புருஷ பகவானின் நடுநிலை சக்தி என்று அழைக்கப்படுகிறான். மார்ஜினல் பொட்டன்சி, ஐ திங்க் தட் இஸ் தி வேர்ட் இஸ் யூஸ்ட் இன் வேதா பேஸ். மார்ஜினல் தான், நடுநிலை சக்தி என்று அழைக்கப்படுகிறான். ஜடம் மற்றும் ஆன்மீகத்தின் மீதான அவன் அடையாளத்தை பொறுத்து அவன் ஜட உடல் அல்லது ஆன்மீக உடலை எடுக்கிறான். ஆன்மீக உடல் எடுக்கிறான். ஆன்மீக உடல்னா என்னது, இது இன்னும் ஹையர் தேவர்கள் ஆன்மீக உடலை அடைகிறான். ஜட இயற்கையில் அவன் 84 லட்சம் வாழ்வினங்களில் ஏதேனும் ஒன்றின் வடிவை பிறக்கலாம். இந்த வடிவில் ஏதோ ஒரு உடல பிறக்கலாம். ஆனால் ஆன்மீக இயற்கையில் அவனுக்கு ஓர் உடல் மட்டுமே. இங்க வந்து நம்ம பற்பல உடல்களை மாற்றினே இருப்போம். அந்த 84 lakhs ஸ்பீஷீஸ்ல ஏதோ ஒரு உடல் கிடைக்கும். ஆனா ஆன்மீகத்துல நம்ம நல்லா எக்ஸ்பெக்ட் ஆன்மீக உடல் எடுத்தோம்னாக்க அங்க ஒரு உடல் மட்டுமே. ஜட இயற்கையில் ஜட இயற்கையில் மனிதன், தேவன், மிருகம், பறவை போன்ற பற்பல உடல்களில் ஏதேனும் ஒன்றில் அவன் தனது கர்மத்திற்கேற்ப பிறவி எடுக்கிறான். தேவன் போட்டு, ஆனா ஜட இயற்கையில் போட்டு உடல் மட்டுமே.
ஜட இயற்கையில் நல்லா தேர்ச்சி பெற்று நல்லா ஜட இயற்கை தானே இப்ப நம்ம இந்த உலகத்துல தானே பிறந்திருக்கும், ஜடம் உள்ள இயற்கையில தான் பிறந்திருக்கும். சோ அதுல மனிதன் நல்லா தேர்ச்சி பெற்றானா என்னன்னு தேவன் அந்த லெவலுக்கு. என்ன மாதாஜி, ஜானி மாதாஜி ஏதாவது கேட்கணுமா? இல்ல, அந்த ஜட இயற்கையில் மனிதன் தேவன் எப்படி மாதாஜி ஜட இதுல வருவாங்க? அவங்க மேலதானே இருக்காங்க. அங்கதான் இப்ப இருக்காங்க. இப்ப அவங்களுக்கும் வழி ஒருமை. இங்க உள்ளவங்க தானே தேர்ந்தெடுத்து தேவர்கள் சேர்த்து வைப்பாங்க. சாய்பாபா, ஷீரடி சாய்பாபா அதெல்லாம் சொல்றாங்க. எல்லாமே ஹை லெவல்ல இருக்காங்க அவங்க. They have some powers also. So அவங்க இந்த ஜட இயற்கையில தான் பிறக்குறாங்க. எல்லாமே நம்ம பிரபுஜி பிரபு சொல்லலாம், எல்லாருமே இந்த ஜட இயற்கையில தான் பிறக்குறாங்க. ஆனா அவங்க அறிவு எப்படி தேவர்கள் மாதிரி, தேவர்கள் அவங்க அடுத்த ஜென்மம் அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கலாம். எஸ் கீதா மாதாஜி எதை சொல்லணுமா? அட்மிட் பண்ணிருக்காளே. இல்ல மாதாஜி, மனிதரும் தேவரா மாறலாம்னு சொல்றாங்கல்ல மகாத்மா காந்தி. மனிதரும் தேவரா மாறலாம், அவங்க தன்மை அதனுடைய குணாதிசயங்களை வச்சு தேவரா மாறலாம். ஆனா மகாத்மா காந்தி இங்க இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. இது ஆன்மீக படிக்கிறதுனால பொலிட்டிஷியன் இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. அது பாலிடிக்ஸ்னாலே அன்னைக்கு ஒரு ஓட்டுக்கு வேண்டிதான், நான் கொஞ்சம் பிரபலமா இருக்கிறது தான் நான் பேசுறேன், அதுதான் ஒரு இது பண்றேன், பார்ட்டி கிரியேட் பண்றேன், அதனாலதான் நான் பண்ணேன் அப்படி இப்படி. So we call him as Mahatma and all. As per scripture, இங்க எது பார்த்ததுனாக்கா they are not Mahatma. இது ஒரு டிபேட் நடந்திருக்கு. நான் படிக்கிற காலத்துல, நான் L3 படிக்கும்போது இவன் I thought மகாத்மானாக்கா இல்ல. As per ஆன்மீகத்துல மகாத்மா காந்தியெல்லாம் பரமாத்மா வர முடியாது. ஆன்மீகத்துல வரணும்னாக்கா அது வேற வழி ஆல்டுகெதர். டோட்டலி பகவானோட தியானம் பண்ணணும். மக்கள் சேவைன்னா மக்கள் எந்த சேவை பண்ணணும், பகவான் பார்த்துப்பாரு. இந்த மாதிரி அவருடைய தானம் தர்மம் எல்லாம் பண்ணும்போது கூட என்ன சொல்றாங்க, பகவானுக்கு செய்யுங்க. பகவான் எல்லாம் உயிர் வாழ்க்கை நம்மளா ஃபுட்டு கொடுத்துருக்கோம். ஒரு எறும்பு வருது, எறும்பு இன்னமும் உயிரோட இருக்கு, எறும்புகள்ல உயிரோட இருக்கு. எப்படி நம்மளா ஃபுட்டு கொடுக்குறோம்? யாரு அது எறும்புக்கு எல்லாம் ஃபுட்டு கொடுக்குறா? அந்த பகவான். ஆனைகள், ஆனை பெரிய அலிகேட்டர் என்ன, crocodile என்ன, ஆறு கொடுக்குற அவளுக்குலாம் சாப்பாடு தேடிக்கிறது, அதுக்கு கிடைக்கிறது. எப்படி அதுவும் உயிர் வாழ்தான் பகவான் பாத்துக்கிறார். நீ கொடுத்த ஒன்றும் நிறைய போறது இல்ல. இந்த பாலிட்டிக்ஸ்ல என்ன பண்றேன், நான் உங்களை பண்றேன், நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்றது தப்பு. That is what பிரபுபதா சொல்றாரு. அதனால he doesn't believe in all that. ராமகிருஷ்ண பரமஹம்சர்லாம் அதோட இருக்காரு மாதாஜி. ஆமா ஆமா, நிறைய பேரை சொல்லலாம். எஸ், நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம் அந்த மாதிரி. சோ அவன் ஜட இயற்கையில தான் இருக்கா. பட் ஆன்மீக அவன் இந்த லெவல் ஆஃப் அடுத்த ஜென்மத்துல தான் அவங்க எப்படி மாறுவாங்க நமக்கு தெரியாது. சோ இந்த பொண்ணு நம்ம இயற்கை, ஜட இயற்கையில் மனிதனா நம்மெல்லாம் இருக்கும். தேவர்கள் அவளும் இந்த இதுல வராங்க. மிருகம், பறவை போன்ற பல உடல்களில் ஏதேனும் ஒன்றில் அவன் தனது கர்மத்திற்கேற்ப பிறவி எடுக்கிறான். சில நேரங்களில் ஜட உலகின் ஸ்வர்கலோகங்களை அடைய அவன் யாகம் புரிகிறான். நிறைய புண்ணியம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணுவான், நிறைய யாகம்லாம் பண்ணா புண்ணிய கர்ம தான். அதுக்கு பெனிஃபிட் கிடைக்கும், அதுக்கு கிடைக்காம போகாது. அப்ப அது என்ன பண்ணுவோம், நிறைய புண்ணியம் கிடைக்கும். ஆனால் என்ன இருந்தது அது நமக்கு தெரியும், அந்த கன்செப்ட் வேணும். ஆனால் தனது புண்ணியம் தீர்ந்தவுடன் மீண்டும் மனித ஒழுங்குறுவில் பூமிக்கு திரும்புகிறான். இந்த வழிமுறை கர்மா எனப்படுகிறது. அடுத்த ஒரு இது வரும்போது நான் கொஞ்ச நேரமா அதை திங்க் பண்ணினேன், இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு. வேத யாகத்தின் வழிமுறையை சாண்டோக்கிய உபனிஷத்தில் விளக்கப்பட்டுள்ளது. யாகசாலையில் 5 வித பொருள்கள் 5 வித நெருப்பில் அர்ப்பணிக்கப்படுது. 5 வித பொருள்கள் அர்ப்பணிக்கப்படுறது 5 வித நெருப்பு. ஓகே, 5 விதம். இப்ப என்னது, ஸ்வர்கலோகங்கள், மேகங்கள், பூமி, ஆண், பெண் ஆகியவை 5 வித நெருப்பாக கருதப்படுகிறது. ஒரு நம்ம எல்லாமே இதுதான் வெளுத்தது பால், இது மொபைல்னா மொபைல், இது கிளாஸ், இப்படி நம்ம படிக்கும் போது இது எப்படி புரிஞ்சுக்கிறது சொல்லுவோம். சோ ஒரு டெக்னிக்கலா நம்ம ஒரு மாதிரி புரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். இப்போ என்ன ஸ்வர்கலோகம்ங்கிறது ஒரு பொருள். 5 வித பொருட்கள்ல ஸ்வர்கலோகம், மேகம், பூமி, ஆண், பெண், அப்புறம் 5ஆயிடுது ஆகியவை 5 வித நெருப்பாக கருதப்படுகின்றன. இப்ப நான் எப்படி புரிஞ்சேன்னு தெரியுமா, அப்போ இது யாகம் பண்றாங்க இல்லையா, ஆண் பெண் அவங்களதானே பண்றாங்க. அவங்கள மாதிரி இதெல்லாம் சொர்க்கலோகத்துக்கு போறதானால என்னது, அவங்க அது போல யாகம் பண்ணிதான் சொர்க்கலோகம் போறாங்க. அதே போல மேகங்கள்ல இருந்து மழை வரணும். அப்ப அது போல யாகம் பண்ணா மேகங்கள் மழை வரும். பூமியை செழிக்கணும்னாலும் யாகம் எல்லாம் பண்றாங்க. ஆணா பிறக்கிறதும் பெண்ணா பிறக்கிறதும் கூட இந்த இதுலதான் என்னது 5 வித பொருள்கள்
இருக்கே. அந்த மாதிரி இருக்கிறதுலதான் நம்ம வந்து ஆணா பிறக்கிறதும் பெண்ணா பிறக்கிறதும் அந்த மாதிரி இருக்குன்னு போட்டுருக்கு. ஐ டோன்ட் நோ, சும்மா எனக்கு ஒரு மாதிரி கன்வின்சிங்கா இருக்குல்ல. பட் ஐ எம் ட்ரைங் டு அண்டர்ஸ்டாண்ட். இது பெரிய டாபிக் கிடையாது, போட்டுக்கிறது நம்ம படிக்கணும். இது வந்து ஆகியவை 5 வித நெருப்பாக கருதப்படுகின்றன. அப்ப 5 வித நெருப்பில் அர்ப்பணிக்கப்படுகிறது என்னது? நம்பிக்கை. நம்பிக்கை. சந்திரனில் அனுபவிப்பவன் சொர்க்கலோகம் மாதிரி ஒரு சந்திரலோகத்துல, சந்திரன் நிறைய வழிபடுறவங்க சந்திரலோகத்துக்கு போவாங்க. நம்பிக்கை. நம்பிக்கை என்னது? ஃபெய்த். சந்திரனில் அனுபவிப்பவன். மழை, தானியங்கள், விந்து ஆகியவை 5 விதமான யாக அர்ப்பணங்களாக கருதப்படுகின்றன. அதுக்கப்புறம் இதுக்கு மேல எக்ஸ்பிளைன் பண்ணல. பட் ஐ வாஸ் ஹெல்ட் அப். இதுக்கப்புறம் என்னது, இது எப்படி போகணும் அப்படின்னு. ஓகே, இதுக்கப்புறம் பார்க்கலாம். நமக்கு இது இவ்வளவு இந்த டாபிக் நிறுத்தலாம். இல்லைன்னா நான் வந்து திரும்பி நாளைக்கு தர்மேஸ்வரி மாதாஜி கேட்டு உங்களுக்கு திரும்பி இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, நம்பிக்கை. இந்த யாகசாலையில் 5 வித பொருட்கள் அப்படிதான், அந்த அந்த 5 வித பொருட்கள் போல இருக்குது. நம்பிக்கை, சந்திரனில் அனுபவிப்பவன், மழை, தானியங்கள், விந்து என்ற 5 வித அர்ப்பணங்கள் இந்த 5 இதுல போடுறாங்களா, 5 ஹோமத்துல. அதுதான் மேகங்கள், பூமி, ஆண், பெண், அதெல்லாம் அந்த அது பொருட்கள். இது நம்ம இது நமக்கு அது நம்ம இது நம்ம மண்டையில ஏற மாட்டேங்குது அது என்னன்ட்டு சரியா. பட் அது அவங்க சொல்றாங்க கருதப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம கருதணும், அவ்வளவுதான். அவ்வளவுதான். அதுதான் ரொம்ப டீப்பா போக வேண்டாம் அப்படின்னு. ஆமா ஆமா பாக்கலாம். பட் எனக்கு அது இமிடியேட்டா ப்ரெஷர் பண்ண தோணல. நான் இதே தான் படிச்சுட்டு இருந்தேன். அது எப்படி சொல்லிட்டு நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன்னா திரும்பி இதே வேர்ட்ஸ் தான் வந்தது. நிறைய சைட்ல பார்த்தாலும் இதே வேர்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. இல்ல சம்படி யாராவது ஒரு தேவிதாசி, யாராவது பிரபு, யாராவது எழுதியிருக்காங்களா பார்த்துன்னு போனேன். யாரும் இதை பத்தி ஒன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணல. அட்லீஸ்ட் எனக்கு கண்ணுக்கு தெரியல. பட் நான் வந்து கேட்டு பாக்குறேன், என்ன வாக்கு எக்ஸாக்ட்லி வாட் இஸ் த மீனிங் கேட்டு பாக்குறேன். சும்மா எழுத மாட்டாரு இல்லையா, பிரபுஜி எழுதியிருக்காரு. அவர் ஏதோ ஒரு இன்டென்ஷன்ல தானே எழுதியிருக்காரு. அப்புறம் யாக வழிமுறை பின்வருமாறு செயல்படுகிறது. அடுத்தது, குறிப்பிட்ட ஸ்வர்கலோகத்தை அடையும் நோக்கத்துடன் அவர் அதற்குரிய குறிப்பிட்ட யாகங்களை செய்யும் உயிர் வாழி அதன் விளைவாக அந்த லோகத்தை அடைகிறான். சந்திர லோகத்தை அடைகிறான், சூரிய லோகத்தை, ஒரு எந்த பித்தர்களை வழிபடுறவங்க பித்ருலோகம் போவாங்க அப்படி சொல்றாங்க. அந்த மாதிரி யாகங்களை செய்யும் உயிர் வாழி அதன் விளைவாக அந்த லோகத்தை அடைகிறான். ஆனால் யாகங்களின் பலன் தீர்ந்தவுடன் மழையின் மூலமாக, இதுதான் இம்பார்ட்டன்ட். இது வந்து எப்படி வருதுன்னு இது ஒண்ணு நல்லா காட்டியிருக்கான். இந்த பலன் எல்லாம் முடிஞ்சுட்டு என்னவாகும்னாக்கா, அதன் விளைவாக அந்த லோகத்தை அடைகிறான். ஆனால் யாகங்களின் பலன் தீர்ந்தவுடன் இம்மிடியட்டா அவன் பூமியில பிறக்கிறான்னு நம்ம இவ்வளவு நாள படிச்சோம். எப்படி வரான் பூமியில பிறக்கிறான், அது போட்டிருக்கு. மழையின் மூலமாக அவன் பூமியை வந்தடைகிறான். மழை பெய்யறது. அப்புறம் அது அத்தக ஜீவாத்மா தானியங்கள். இப்ப அந்த மழைய வந்த அப்புறம் அந்த தானியங்கள் இது வரும் இல்லையா, கிராப்ஸ் வில் க்ரோ. அந்த கிராப் யார் சாப்பிடுறானோ அவனோட விந்துல அது வந்து போயிடும். அண்ட் அவன் வந்து உறவை கொள்ளும் போது அந்த அது குழந்தை போகும். அந்த மாதிரி உயிர் ஒரு இந்த பூமியில வந்து பிறக்கிறார். இதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி படிக்கல. நம்ம என்ன படித்தோம், சொர்க்கலோகத்துல எல்லாம் முடிஞ்சு திரும்பி உலகத்துல வந்து பிறப்பான். பிறப்பு இப்பதான் பிறப்பான். மழை மூலமா, மழை மூலமா அது ஒரு தானியம் உற்பத்தி ஆகுது பாருங்க. அவன் பூமியை வந்து அடைகிறான் அந்த ஜீவாத்மா. ஆனால் யாகங்களின் பலன் தீர்ந்தவுடன் மழையின் மூலமாக அவன் பூமியை வந்தடைகிறான். அத்தக ஜீவாத்மா தானியங்களின் உருவை எடுக்க அந்த தானியங்கள் மனிதனால் உண்ணப்பட்டு இந்துவாக மாற்றமடைகிறது. அதன் மூலம் பெண் கருவுறுகிறாள். இவ்வாறாக மீண்டும் மனித பிறவியை அடையும் உயிர் வாழி மீண்டும் யாகம் செய்கிறான். திஸ் இஸ் த ஆக்சுவல் ப்ராசஸ். இவ்வளவு நாளா நமக்கு தெரியாம இருக்கு. இதுலதான் 8th சாப்டர்ல தான் வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டே உள்ளது. ஆனால் இத்தகைய யாகங்களை தவிர்க்கும் கிருஷ்ண பக்தனா சில கிருஷ்ண பக்தனா இருக்கிறவனுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே பாதிக்காது. இத்தகைய யாகங்களை தவிர்க்கும் கிருஷ்ண பக்தன் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபட்டு இறைவனிடம் திரும்பி செல்ல தன்னை தயார்படுத்திக் கொள்கிறான். அவனுக்கு இதுல எல்லாம் ஒண்ணும் அவனுக்குதான் திரும்பி பிறக்கவே மாட்டான். கிருஷ்ணனை நோக்கி அவன் பண்ணும்போது என்னது, கிருஷ்ண உலகத்துக்கு போகணும். அவன் யாரு கிருஷ்ண பக்தனா இல்லையோ அவன் தான் திரும்பி பிறப்புறான், இந்த உலகத்துல பிறக்க போறான். புண்ணியம் எல்லாம் தீர்ந்து அவன் திரும்பி உயிர் எப்படி வரான்னு இந்த ப்ராசஸ் கொடுத்துருக்கான். பகவத்கீதை விளக்கு உரை வழங்கும் அருவவாதிகள் அது மோனிஸ்ட் பிலாசபி. பிரம்மன் என்ன சொல்லுவாங்கன்னாக்க, அத்வைத்த பிலாசபியில என்ன சொல்றாங்கன்னா, பிரம்மன் ஜட உலகில் ஜீவாத்மாவாக பிரம்மன்
ஜட உலகில் ஜீவாத்மாவின் உருவை எடுப்பதாக அறிவின்றி கருதுகின்றன. என்ன சொல்றாங்கன்னா பிரம்மனே அவ என்ன அவ வந்து எப்படி சொல்றாங்கன்னா ஜீவாத்மா ஐக்கியமா இருக்கு, பிரம்மன் கூட ஐக்கியமா இருக்கு. பிரம்மன் அவ என்ன சொல்றாங்க பகவான், தட் இஸ் அல்டிமேட் ஃபார் தம். அவளுக்கு உருவம் கிடையாது. அது யாரை பத்தி சொல்றேன், அருபவாதிகள், அத்வைத்திஸ். அவ வந்து நம்ம 3 நிலை சொல்றோம் இல்லையா, பிரம்மன், 4 கை ரூபம் பரமாத்மா, 2 கை ரூபம் கடவுள். அவங்க வந்து இந்த பிரம்மன் இதுலயே ஸ்டாப், அதுதான் கடவுள். அதுக்கு என்ன உருவம் இருக்கா, இல்லை, உருவம் கிடையாது. அப்புறம் நமக்கு இந்த உயிர் வாழ்கள் நிறைய பக்தி பண்ண பக்தி கூட இல்ல, நிறைய இதெல்லாம் படிக்க எங்க போவாங்க, அந்த பிரம்மன் நிலையை அடைந்துவாங்க. எல்லாம் வந்து ஒன்றி அந்த பிரம்மனும் உயிர் வாழியும் இணைந்துடுவா. அவ வந்து இது கிடையாது. அதனாலதான் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்றாங்க. நானே தான் பிரம்மன். அது வந்து ரியலைஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட வேற பிலாசபி. அது வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நெகேட் பண்றாரு. அவர் நிறைய எடுத்து அது சொல்றாரு. அருவவாதிகள் பிரம்மன் கடவுலகில் ஜீவாத்மாவின் உருவை எடுப்பதாக அறிவின்றி கருதுகின்றனர். அது பிரம்மன் கூட ஐக்கியமாக போறான்னா திரும்பி என்ன பண்ண போறான், அவன் வந்து திரும்பி இந்த உலகத்தை பிறப்பான். நம்ம வந்து இல்லை, பகவான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐக்கியம் ஆக மாட்டோம். என்ன பகவான் இஸ் அ செப்பரேட் என்டிட்டி. நம்ம கிட்டக்கு போக முடியும். அது ஒண்ணு. இந்த 6 விதமான இது கொடுத்துருக்கா. என்னதான் சாரூபியா, சாலோக்கியா, முக்திக்கு நான் எத்தனை 6 நிலை இருக்கு. ஒரே மாதிரி இருக்கிறா போல இருக்கலாம், அதுதான் முக்தி. ஒரே லோகத்துல இருக்கிறா போல, அவர் கூட இருக்கிற லோகத்துல அந்த லோகத்துல இருக்கிறா போல இருக்கலாம், அது ஒரு முக்தி. அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் வரும், நம்ம பார்க்கலாம். அந்த 6 நிலை தான் இருக்குமே தவிர we can never merge with God. So we don't believe in that philosophy. Whereas ஆன்மீக அத்வைதி பிரின்சிபல்ல என்ன சொல்றாங்கன்னாக்கா, பிரம்மன் ஜட உலகில் ஜீவாத்மாவின் உருவை எடுப்பதாக அறிவின்றி கருதுகின்றனர். மேலும் கீதையின் 15ஆம் அத்தியாயத்தின் 7வது பதத்தினை இதற்கு சான்றாக குறிப்பிடுகின்றனர். 15th சாப்டர் போகும்போது நம்ம பார்ப்போம். ஆனால் அப்பதத்திலோ என்னுடைய நித்தியமான நுண்ணிய அங்கம் என்று ஜீவாத்மாவை குறிப்பிடுகிறார். ஜீவாத்மா யாரு, பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் தி காட் அப்படின்னு அதுலயும் அந்த பதம் இந்த ஸ்லோகத்துல அதுவும் கொடுத்திருக்கா. கடவுளின் நுண்ணிய அம்சமான உயிர் வாழி பௌதிக உலகினுள் வீழ்வதற்கு வாய்ப்புள்ளது. ஆனால் பரமபுருஷன் அச்சுதா ஒருபோதும் வீழ்ச்சி அடைவது. அச்சுதானாக who doesn't fall. எனவே பரபிரம்மன் ஜீவாத்மாக உருவெடுப்பதாக கூறும் கற்பனை ஏற்கத்தக்கதல்ல. இது வந்து நெகேட் பண்றாங்க. நெகேட்னா என்னது, அவ சொல்றதுல வந்து ஏற்க முடியாது, அவ சொல்ற அந்த கருத்தை நாங்க ஏற்க முடியாது. ஏன்னா பரபிரம்மன் தான் வந்து பரபிரம்மன் திரும்பி உயிர் வாழியோடு சேர்ந்து பிறக்கிறார் அப்படின்னா உயிர் வாழி என்ன பண்ணுவோம், அவன் வந்து தப்பு செய்யறதுக்கு எல்லா இது இருக்கு. மிஸ்டேக். பட் பரமாத்மா மிஸ்டேக் பண்ணி வர மாட்டார். அப்ப எப்படி நம்ம அதை ஏற்றுக்க முடியும்? பரமாத்மா வந்து அவர் வந்து அச்சுத்தா சொல்லணும் அப்படின்னு வீழ்ச்சி அடையாதவர். அப்ப அவருக்கு பிறந்தப்ப வீழ்ச்சி அடையாம இருக்கிறா. ஒரு வாட்டி அவர் வந்து மனித உருவத்தை வந்து பிறந்தாச்சுனாக்கா தப்பு இழைக்க நேரிடும். அப்ப அவர் வந்து அந்த சொல்ற பிலாசபி இஸ் நாட் கன்வின்சிங். இவாளுக்கு நம்ம இஸ்கான் மாதிரி துவைதா பிலாசபில கிடையாது. ஆனால் பரமபுருஷர் தட் இஸ் அச்சுதா ஒருபோதும் வீழ்ச்சி அடைவதில்லை. எனவே பரபிரம்மன் ஜீவாத்மாவாக உருவெடுப்பதாக கூறும் கற்பனை ஏற்கத்தக்கதல்ல. வேத இலக்கியங்களில் பிரம்மன் தட் இஸ் ஜீவாத்மா பரபிரம்மனிடம் இருந்து பரமபுருஷரிடமிருந்து வேறுபடுத்தப்பட்டுள்ளது என்பதை நினைவில் கொள்வது அவசியமாகும். இதோட இந்த இது முடிச்சு நம்ம எவ்வளவு ஆயிடுச்சு, 6:15 இல்லையா? இன்னைக்கு சாட்டர்டே அவ கன்னடக்காரெல்லாம் வருவாங்க இல்லையா? ஓகே. 8.4. இப்ப யாரு மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி படிச்சா. கமலவாணி மாதாஜி ஹரே கிருஷ்ணா படிங்க மாதாஜி. இது கொஞ்சம் டெக்னிக்கல் இல்லையா மாதாஜி? அதனால கொஞ்சம் நின்றுட்டே போறது, அப்புறம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். படிங்க. அதிபூதம் சரோபாவ புருஷாதி தைவதம் அத்யக்ஞோ அமேவாத்ர தேக பிரதாம்பர. அதிபூதம் பௌதிக தோற்றம், ஷர தொடர்ந்து மாறுவது, பாவ இயற்கை, புருஷ சூரிய சந்திரர்கள் உட்பட எல்லா தேவர்களையும் உள்ளடக்கிய விஸ்வரூபம் ச. மேலும் அதிதைவதம் எனப்படுகிறது. அதியக்ஞ பரமாத்மா, அகம் நான், கிருஷ்ணர், ஏவ நிச்சயமாக, அத்ர இதில், தேகே உடல், தேகருப்தாம் உடலை உடையவர்கள், வர சிறந்தனே மொழிபெயர்ப்பு, உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனை எப்போதும்
மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும் சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதிக்ஞ யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன். பொருளுரை. ஜட இயற்கை தொடர்ந்து மாறிக்கொண்டே உள்ளது. ஜட உடல்கள் பொதுவாக 6 நிலைகளை கடக்கின்றன. பிறக்கின்றன, வளர்கின்றன, சிறிது காலம் வாழ்கின்றன, இனவிருத்தி செய்கின்றன, தளர்கின்றன, பின்னர் அழிகின்றன. இத்தகைய ஜட இயற்கை அதிபூத எனப்படும் ஒரு குறிப்பிட்ட நிலையில் ஆக்கப்பட்டு மற்றொரு நிலையில் அழிக்கப்படுகிறது. எல்லா தேவர்களையும் அவர்களது பல்வேறு கிரகங்களையும் உள்ளடக்கிய பரம புருஷரின் விஸ்வரூபம் அதிதெய்வ எனப்படுகிறது. பகவான் கிருஷ்ணரின் விரிவங்கமான பரமாத்மா தனிப்பட்ட ஆத்மாவுடன் இணைந்து உடலில் வசிக்கின்றார். அதிக்ஞ என்று அழைக்கப்படும் பரமாத்மா இதயத்தில் வீற்றுள்ளார். இந்த பதத்தின் கருத்தில் ஏவ என்னும் சொல் மிக முக்கியமானதாகும். ஏனெனில் பரமாத்மா தன்னிடமிருந்து வேறானவரல்ல என்பதை பகவான் இச்சொல்லின் மூலம் வலியுறுத்துகிறார். பரமாத்மாவின் உருவில் தனிப்பட்ட ஆத்மாவுடன் அமர்ந்திருக்கும் பரம புருஷ பகவான் ஆத்மாவின் செயல்களுக்கு சாட்சியாகவும் அதன் பலதரப்பட்ட உணர்வுகளுக்கு ஆதாரமாகவும் விளங்குகிறார். சுதந்திரமாக செயல்படுவதற்கான வாய்ப்பை தனிப்பட்ட ஆத்மாவிற்கு வழங்கும் பரமாத்மா அவனது செயல்களுக்கு சாட்சியாக விளங்குகிறார். பரம புருஷரின் இத்தகு பல்வேறு தோற்றங்களின் செயல்கள் அனைத்தும் இறைவனின் திவ்யமான தொண்டில் ஈடுபட்டிருக்கும் தூய பக்தனுக்கு தாமாகவே தெளிவாகின்றன. பரம புருஷரை அவரது பரமாத்மா ரூபத்தில் அணுக இயலாத ஆரம்ப நிலை ஆன்மீகவாதி அதிதெய்வத என்று அழைக்கப்படும் விஸ்வரூபத்தை தியானிக்கிறார். கால்கள் கீழ்நிலை கிரகங்களாகவும், கண்கள் சூரிய சந்திரர்களாகவும், தலை மேலுலகங்களாகவும் கருதப்படும் விஸ்வரூபத்தை விராட புருஷரை தியானிக்குமாறு ஆரம்ப நிலை ஆன்மீகவாதி அறிவுறுத்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் டெக்னிக்கல் தான், புரிஞ்சுக்கலாம் என்ன வழியிலே. அதிபூதம். ஓகே, அதிபூதம்னா என்னது? உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூதம் எனப்படும். நம்மளோடதான் உடல் எப்படி அதிபூதம், நம்மளாம் அதிபூதம். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு உருவம் எடுத்து திரும்பி அந்த உருவத்தை அழிச்சு வேற ஒரு உருவம் எடுத்துக்கிறோம். நம்ம அதிபூதம் எனப்படும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ. சூரியன், சந்திரன் கூடிய, ஏன்னா அது அவரோட பகவானுடைய 2 கண்கள் சொல்றாங்க. அதெல்லாம் எந்த கேட்டகரியில வருது? அதிதெய்வ. நம்மளாம் அதிபூத. பூத்தனாலே பூத்த கணங்கள் சொல்றோம். பூதகணம் நாட் எக்ஸாக்ட்லி பூதம் பிசாசு கிடையாது. உயிர்வாழிகள் எல்லாமே யாரெல்லாம் வந்து திரும்பி திரும்பி வேற உடல் எடுத்துட்டு இருக்காங்களோ அங்க வந்து அதிபூதம். அதி தெய்வம்ங்கிறது காட். ஆனா அதை வந்து சூரியன், சந்திரன் கூட இன்க்ளூடட் தான். போன்ற அனைத்து தேவர்களும் அதுல இன்க்ளூடட். அதுக்கே பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வம் எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்தில் பரமாத்மாவுக்கு வீற்றிருப்பவர் யாரு? பரமபுருஷனாகிய நான் யக்ஞத்தின் இறைவன். திரும்பி அதுதான் வந்துட்டு இப்ப இதுல இந்திராலம் போடல. அது யக்ஞத்துல முதல்ல இருந்து நம்ம தான் படிக்கிறோம். அது யக்ஞத்துல வந்து பகவான் கிருஷ்ணர், பரமாத்மா ரூபத்துல இருக்கிற கிருஷ்ணருக்கு தான் போய் சேர்றதுன்னு நம்ம முதல்ல இருந்தே படிச்சிருந்தோம். அப்ப அது வந்து அதி யக்ஞ. இப்ப இது பரமாத்மா ரூபத்துல இருக்கிற அந்த கிருஷ்ணரை தான், எல்லாரோட இதயத்துல இருக்கிறவர் அவரை தான் வந்து நம்ம அதி யக்ஞ என்று அழைக்கிறோம். என்ன ஒருத்தருக்கு ஜட இயற்கை தொடர்ந்து மாறிக்கொண்டே உள்ளது. ஜட உடல்கள் பொதுவாக 6 நிலைகளை கடக்கின்றன. பிறக்கின்றன, வளர்கின்றன, சிறிது காலம் வாழ்கின்றன, அப்புறம் இனவிருத்தி செய்கின்றன, அப்புறம் தளர்கின்றன, பின்னர் அழிகின்றன. இந்த மாதிரி 6 ப்ராசஸ். இங்கிலீஷ் என்னது? பர்த், இல்ல விபரி, அது சான்ஸ்கிரிட்ல ஒரு இது வருது, விபரீனமத்தை அப்படிலாம் அது மறந்து விட்டு. இத்தகைய ஜட இயற்கையே அதிபூத மாதிரி உயிர்வாழிகள் வந்து பிறக்கிறது, வளர்கிறது, அப்புறம் என்னது சிறிது காலம் வாழ்கிறது, இனவிருத்தியும் செய்கிறது, அப்புறம் தளர்கிறது, ரொம்ப சோர்ந்து போயிடுறது, அப்புறம் அழிகிறது. இந்த 6 நிலையில இருக்கிறது தான் அதிபூதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நிலையில் ஆக்கப்பட்டு மற்றொரு நிலையில் அழிக்கப்படுகிறது. சின்ன குழந்தைய
இருக்கு. அந்த மாதிரி ஆக்சுவலி பார்த்து சின்ன குழந்தைய இறக்குறது கரெக்ட் தான். பட் இன் ஜெனரல் இது போட்டிருக்கு. ஆனா பிறக்கிற ஒரு நிலை, இறக்குற போது வேறொரு நிலை. அந்த மாதிரி இது அழைக்கப்படுகிறது. எல்லா தேவர்களையும் அவர்களது பல்வேறு கிரகங்களையும் உள்ளடக்கிய பிரம்மபுருஷரின் விஸ்வரூபம், அது தெய்வம். பகவானோட விஸ்வரூபத்துல எல்லாம் பார்க்கிறோம். எல்லா தேவர்கள், சூரியன், சந்திரன் எல்லாம் பார்க்கணும். அது எல்லாமே என்னது, கிரகங்கள் எல்லாமே சேர்த்து அதி தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. பகவான் கிருஷ்ணரின் வெறிவங்கமான பரமாத்மா தனிப்பட்ட ஆத்மாவுடன் இணைந்த உடலில் வசிக்கின்றார். அது யக்ஞா என்று அழைக்கப்படும் பரமாத்மா தான் பகவான் என்ன பண்றாரு, அதி தெய்வத்தை பகவான் கிருஷ்ணரின் விரிவாங்கமான பரமாத்மா தனிப்பட்ட ஆத்மாவுடன் இணைந்து ஒரு உடல்லையும் இருக்க இணைந்து உடலில் வசிக்கின்றார். அது யக்ஞா என்று அழைக்கப்படும் பரமாத்மா இதயத்தில் வீட்டுள்ளார். இப்ப என்னெல்லாம் முடிச்சு நம்ம அதிபூதம், உயிர் வாழிகள் இந்த 6 நிலையை கடக்குறாங்க. அப்புறம் இறக்குறது அது அதி இது அதிபூதம். அப்புறம் அதி தெய்வம் மீன்ஸ் காட். அதுல சூரியன், சந்திரன் எல்லாம் இன்க்ளூடட். அப்புறம் அதி யக்ஞங்கிறது பரமாத்மா, நம்ம ஹிருதயத்துல இருக்கிற பரமாத்மா. யக்ஞம் பண்ணும்போது யார் பகவான் தான் போறது. ஆனா பகவான் எந்த ரூபத்துல இருக்கிறப்போ அவரோட விரிவாங்கம் தான் அந்த இது. விரிவாங்கம்னா ஒன் ஆஃப் த எக்ஸ்பான்ஷன் இஸ் பரமாத்மா பகவானோட. ஏனெனில் இதுல இருந்து அதி யக்ஞம் என்று அழைக்கப்படும் பரமாத்மா இதயத்தில் வீட்டுள்ளார். இந்த பதத்தின் கருத்தில் ஏவ எனும் சொல் மிக முக்கியமானதாகும். ஏவன ஆண்ட். ஏனெனில் பரமாத்மா தன்னிடமிருந்து வேறானவர் அல்ல என்பதை பகவான் இச்சொல்லின் மூலம் வலியுறுத்தினார். ஏவனாலே ஆண்ட் தான். ஆண்ட் அப்படின்னு பரமாத்மா நானே தான், ஆண்ட் நான் பரமாத்மா இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அவர் வேறு இது கிடையாது. பகவான் இச்சொல்லின் மூலம் வலியுறுத்துகிறார். பரமாத்மாவின் உருவில் தனிப்பட்ட ஆத்மாவுடன் அமர்ந்திருக்கும் பரமபுருஷ பகவான் ஆத்மாவின் செயல்களுக்கு சாட்சியாகும். அதை பார்த்து ரெண்டு பேர்டு மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். ஒண்ணு சும்மா சாட்சியா உட்காந்துதான் பரமாத்மா. இன்னொன்னு படப்படப்படான்னு இப்ப ஆக்டிவா இருக்கா நாம, சோல் நாம தான். அது அது பண்ணணும், இது பண்ணணும், இது கேட்கணும், அது செய்யணும், இது சம்திங் அதர் வி கீப் டூயிங். ஆனா இண்டிபெண்டன்ட் அது பண்ண முடியாது. ஒரு உடலை எடுத்துட்டு அந்த உடல் மூலமா அது பண்றது. இரண்டு கொடுத்திருக்கு. என்ன கொடுத்து எங்க போகுது? இச்சொல்லின் மூலம் அது ஓகே. பரமாத்மாவின் உருவில் தனிப்பட்ட ஆத்மாவுடன் அமர்ந்திருக்கும் பரமபுருஷ பகவான் பரமாத்மா ஆத்மாவின் செயல்களுக்கு சாட்சியாகவும் அதன் பலதரப்பட்ட உணர்வுகளுக்கு ஆதாரமாகவும் விளங்குகிறார். அவரோட சாங்ஷன் இல்லாம இந்த ஆத்மாவில ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் எல்லாரும் எஸ் சொல்லிருப்பார். அவர் சாட்சி மாதிரி உட்கார்ந்துருக்காரு. இந்த ஆத்மா என்னெல்லாம் பண்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு கவனிச்சுட்டே இருப்பார். எல்லாம் தப்பு பண்றியா, ஓகே பண்ணு அப்படின்னு அலோ பண்ணும். ஏன்னா தப்பு பண்ணா பண்றவனுக்கே தெரியுமே, நாம தான் நம்ம திருடுறோம் அப்படின்னாலும் என்னது பகவான் உள்ள உட்காந்து சரி கோ ஹெட் அப்படிதான் சொல்லுவோம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சிருந்து நம்ம தப்பு பண்றோம். ஒரு ஜபமா இருக்கட்டும், சரியா ஜபம் பண்ணலினாலும் பண்றது இல்லை அதுவா இருக்கலாம், இல்ல திருடல் பொய் சொல்றது எதுவானா இருக்கலாம். சோ ஆனா பகவான் பகவானோட சாங்ஷனோட தான் முடியாது. பரமாத்மா அந்த அவரோட உருவில் தனிப்பட்ட ஆத்மாவை அமர்ந்திருக்கும் பரமபுருஷ பகவான் ஆத்மாவின் செயல்பாடுகளுக்கு சாட்சியாகவும் அதன் பலதரப்பட்ட உணர்வுகளுக்கு ஆதாரமாகவும் விளங்குகிறார். சுதந்திரமாக செயல்படுவதற்கான வாய்ப்பை தனிப்பட்ட ஆத்மாவிற்கு வழங்கும் பரமாத்மா அவனது செயல்களுக்கு சாட்சியாக விளங்குகிறார். பரமபுருஷன் இத்தகு பல்வேறு தோற்றங்களின் செயல்கள் அனைத்தும் இறைவனின் திவ்யமான தொண்டில் ஈடுபட்டிருக்கும் தூய பக்தனுக்கு தாமாகவே தெளிவாகின்றன. தூய பக்தனுக்கு இதை நல்லாவே புரிகிறது. பரமபுருஷரே அவருக்கு பரமாத்மா ரூபத்தில் அணுக இயலாத ஆரம்ப நிலை ஆன்மீகவாதி அதி தெய்வத்தா என்று அழைக்கப்படும் விஸ்வரூபத்தை தியானிக்கின்றான். இது தூய பக்தன் முதல்ல இருந்து பக்தி தொண்டில் இருக்கான்னு புரிஞ்சு விடுறது. ஆனா ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு என்னது, பரமபுருஷனை தியானம் பண்றோம். ஜப்பா பண்ணும்போதுதான் தியானம் பண்ணி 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 அவன் பயிற்சி பண்ணுவான். பரமபுருஷரே அவரது பரமாத்மா ரூபத்தில் அணுக இயலாத ஆரம்ப நிலை ஆன்மீகவாதி அதி தெய்வத்த என்று அழைக்கப்படும் விஸ்வரூபத்தை தியானிக்கின்றார். விஸ்வரூபம்னா என்டையர் யூனிவர்ஸ், எதை பார்த்தாலும் பகவான் தான். இந்த மாதிரி நினைச்சுட்டு அவன் தியானிக்கிறான். ஒரு பர்டிகுலர் பரமாத்மா ரூபத்தை அவனுக்கு இமிடியேட்டா வராது. ஏன்னா அவன் பேஸ் லெவல்ல இருக்கான். அப்ப என்ன நினைக்கிறான், கால்கள் பகவானோட கால் எப்படி பாக்குறான், கீழ்நிலை கிரகங்களாகவும் நம்ம கருத்துக்கு கீழே இருக்கிற கிரகங்கள் எல்லாம் பகவானோட கால்கள் அப்படி எண்ணுவான். சமன் அந்த மாதிரி எண்ணுறான். கண்கள் எப்படி பகவான் சூரியன் சந்திரன் எல்லாம் பகவானோட கண்களாக பாக்குறான். தலை மேலுலகங்களாகவும் கருதப்படும் விஸ்வரூபத்தை விராட் பருப்புச்சா தியானிக்குமாறு ஆரம்ப நிலை ஆன்மீகவாதி அறிவுறுத்தப்படுகிறான்.
அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி அவனுக்கு வந்து பரமாத்மா ரூபத்தை வந்து தியானம் பண்ண முடியலன்னா என்டையர் யூனிவர்ஸ் இஸ் காட் அப்படின்னு நினைச்சிட்டு கீழ் இதெல்லாம் வந்து கால் பகவானோட கால் பகுதி, தலை வந்து மேல் பகுதி, சூரியன் சந்திரன் வந்து 2 கண்ணு, அந்த மாதிரி நீ வந்து ஃபுல் யூனிவர்ஸையே நீ வந்து தியானம் பண்ணி பகவானை வழிபடலாம். அது வந்து பேஸ்ல இன்னும் ஒரு 2 ஸ்லோகம் பண்ணலாம்னு தோன்றது இல்லையா? இப்ப யார் படிக்கணும்? சத்யபாமா மாதாஜி. அப்புறம் செல்வம் பிரபுஜி, நீங்க 2 பேரும் படிச்சாச்சு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இனிமே கொஞ்சம் ஈஸியா போயிடும். அந்த காலையெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியா போயிடும். படிங்க. அந்த காலே ச மாமேவ அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் முக்தாவா கலேவரம் யா பிரயாதி ச மத்பாவம் யாதி நாசத் யத்ர சம்சயக. அந்த காலே வாழ்வின் இறுதி காலத்தில் ச கூட மாம் என்னை ஏவ தெரியுது மாதாஜி. ஏவ நிச்சயமாக ஸ்மரன் நினைத்து கொண்டு முக்தவா விடுபவன் கலேஸ்வரம் கலேவரம் உடலை எவனொருவன் பிரயாதி செல்கிறான் சக அவன் மத்பாவம் என்னுடைய இயற்கையை யாதி அடைகிறான் ந இல்லை அஸ்தி இதில் அத்ர இங்கே சந்தேகம். மொழிபெயர்ப்பு. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. பொருளுரை. இப்பதத்தில் கிருஷ்ண உறவின் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வுடன் தனது உடலை நீக்கும் எவரும் உடனடியாக பரமபுருஷன் திவ்யமான இயற்கைக்கு மாற்றப்படுகின்றனர். பரமபுருஷர் தூய்மையானவற்றில் தூய்மையானவர் ஆவர். எனவே தொடர்ந்து கிருஷ்ண உணர்வில் இருப்பவரும் தூய்மையானவற்றில் தூய்மையானவர் ஆவர். ஸ்மரன் நினைவு கொள்ளுதல் என்னும் சொல் முக்கியமானதாகும். பக்தி தொண்டின் மூலம் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யாத தூய்மையற்ற ஆத்மாவிற்கு கிருஷ்ணனது நினைவு சாத்தியமல்ல. எனவே கிருஷ்ண உணர்வை வாழ்வின் ஆரம்பத்திலிருந்தே பயிற்சி செய்ய வேண்டும். தனது வாழ்வின் இறுதியில் வெற்றியை அடைய ஒருவன் விரும்பினால் கேட்க மாட்டேங்கிறது. நீங்க என்ன பேசுறீங்க? கேட்கறது இல்லையே, வாய்ஸே வரமாட்டேங்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப கேட்கறது படிங்க. கிருஷ்ண நினைவு கொள்ளக்கூடிய வழிமுறை இன்றியமையாதாகும். எனவே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை தொடர்ந்து இடைவிடாமல் ஜபிக்க வேண்டும். மரத்தை போல பொறுமையாக இருக்க வேண்டும். தரோரிவ சகிஷ்ணு என்னும் பகவான் சைத்தன்யர் அறிவுறுத்தியுள்ளார். ஹரே கிருஷ்ண ஜபம் செய்பவனுக்கு பல்வேறு தடைகள் இருக்கலாம். இருப்பினும் அத்தடைகளை பொறுத்து கொண்டு ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே என்று தொடர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். இதன் மூலம் அவன் தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ண உணர்வின் முழு பலனை அடைய முடியும். நல்ல ஒரு டாபிக் வந்துருக்கு. இனிமே கொஞ்சம் மேலும் தனது வாழ்வின் இறுதி காலம், அந்த காலம்னா கடைசி காலத்துல யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு, வாயால சொல்லணும்னு கூட இல்ல, மனசால நினைத்தாலும் போதும், உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. நமக்கு இதுக்கு நிறைய பாகவதத்துல நிறைய கதை இருக்கு. So we can quote those examples. இன்னைக்கு வேண்டாம், பட் நம்ம அந்த பிபிடி பார்ப்போம் இல்லையா, அதுல வரும். நம்ம பார்ப்போம்.
ஓகே, என்ன சொன்னேன்னா, இப்பதத்தில் கிருஷ்ண உணர்வின் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வுடன் தனது உடலை நீக்கும் எவரும் உடனடியாக பிரம்மபுருஷ திவ்யமான இயற்கை மாற்றப்படுகின்றன. என்ன சொல்றீங்கன்னா, பாகவதற்கு இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஸோ நமக்கு கன்வின்சிங் ஆகும். ஒரு ஸ்டோரி பார்க்க அப்படியா, அப்ப இது அது அந்த ஜடபரதர், அந்த ஜடபரதர் எல்லாம் பார்க்கணும். மான நினைத்து நம்ம உயிர் விட்டோம்னு நான் சொல்லிட்டு இல்லையா உங்களுக்கு ஸ்டோரி எல்லாம். நம்ம இல்லைன்னா பிபிடி வரும், நம்ம பார்க்கலாம். இது முடிச்சப்பறம் பிபிடி நம்ம பார்க்கலாம். நம்ம எதை நினைத்து நம்ம உயிர் விடுறோமோ அந்த உடலை நம்ம எடுக்கணும். பகவான் நினைத்து பண்ணும்போது பகவான உடல் எடுக்க மாட்டோம், அந்த உலகத்துக்கு. ஓகே, பரமபுருஷர் தூய்மையானவற்றில் தூய்மையானவர் ஆவார். எனவே தொடர்ந்து கிருஷ்ண உணர்வில் இருப்பவரும் தூய்மையானவற்றில் தூய்மையானவர் ஆவார். எப்பவுமே கிருஷ்ண உணர்வுல இருக்கிறது ஜப்பா பண்ற எல்லாம் பண்றான். மனசளவுல எப்படி எப்பவும் கிருஷ்ணா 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 தான் இருக்கும். ஸ்மரன், நினைவு கொள்ளுதல் என்னும் சொல் முக்கியமானதாகும். பக்தி தொண்டின் மூலம் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யாத தூய்மையற்ற ஆத்மாவிற்கு கிருஷ்ணனது நினைவு சாத்தியமல்ல. அப்ப நமக்கு என்னது, அப்ப அதனாலதான் நாம இப்ப ஏன் தப்பா பண்ணிட்டே இருக்கீங்களோ, நம்ம கஷ்டப்பட்டு அந்த சாட்டு போட்டல் என்ன பண்றோம், எல்லாத்தையும் தூண்டுதல்கள் அவங்களை தூண்டி எனக்கு தூண்டுதல் வருது. நானும் பண்ணோம், இன்னும் நல்லா பண்ணோம், 16 காலையிலேயே பண்ணோம். அதுவும் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், சொல்றேன். இது முடிச்சப்புறம் நம்ம காலையில முடிச்சுடலாம். 16 காலையில முடிச்சோம், ஃபுல் டே வரைக்கும் மீட் பண்ணணும். அதுக்கு மேல பண்ணலாம். 16 மினிமம் காலையில முடிச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் 18 பண்ணலாம், 20, 25, 30, 35 எவ்வளவு வேணா நம்ம பண்ணலாம். ஆனா முதல்ல 16 நம்ம காலையில முடிச்சுட்டோம்னா இட்ஸ் வெரி நைஸ். அந்த மாதிரி நம்ம என்னது ஸ்மரன் அதுதான் செய்யணும். நினைவு கொள்ளுதல் எனும் சொல் முக்கியமானது. அப்ப அந்த நினைவு கொள்ளுறதுக்கு நம்ம தப்பா பண்ணுங்க. 16 ரவுண்ட்ஸ் நம்ம நல்ல ஸ்மரணோட பண்றோமா? டெஃபினெட்லி நோ. ஒரு 20, 25 தான் இருக்கும். 16 ரவுண்ட்ல 20, 25 முறைதான் கொஞ்சம் நல்ல பகவான் நினைச்சு. என்னோட கேஸ் அந்த மாதிரி ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். நம்ம முடியலாம் பண்ணாலும் மனசு எங்க பேச முடியும், கண்ணை வேணா மூடலாம், மனசு எங்கேயோ அலப்பா இருக்கும். சோ அதை பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால 16 ரவுண்ட்ல அட்லீஸ்ட் கொஞ்சமாவது தியானத்தோட பண்ணலாமே, அந்த மாதிரி. சோ ஸ்மரன் இஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனும் சொல் முக்கியமானதாகும். பக்தி தொண்டின் மூலம் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யாத தூய்மையற்ற ஆத்மாவிற்கு கிருஷ்ணரின் நினைவு சாத்தியம். அதனால நம்ம எல்லாரும் பிராக்டிஸ் பண்றோம். இன்னும் நல்லா பிராக்டிஸ் பண்ணலாம். பண்ண ஆட்டோமேட்டிக்கா வரும். அவ்வளவு சீக்கிரம் வராது. இவ்வளோ வாயில அவருக்கு என்ன, வால்மீகிக்கு ராமானே வரலையா, அது நம்ம அவ்வளவு மோசம் இல்லையா நமக்கு வரதே. அப்போ நம்ம பழக வந்துடும் நமக்கு கிருஷ்ணரின் நினைவு சாத்தியம். அவன் யாருக்கு பக்தி இல்லாம இருக்காங்களோ, யாரு ஜபத்துக்கு ஜபமே பண்ண முடியறது இல்ல, முடியாமலாம் இருக்காது. டைம்ல தான் உலகத்துல என்னன்னாக்கா வேலைக்கு போனோம், அது இதுன்னு ப்ரையாரிட்டி. அதுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணும்போது இது கொஞ்சம் செகண்டரியா வைக்கிறதுனாலதான் டைம். 24 மணிக்கூர் எல்லாருக்கும் 24 டைம் தான். எங்கேருந்தோ டைம் கிடைச்சா நம்ம பண்ணிக்கலாம். காலையில் சீக்கிரம் இருக்கலாம், இல்ல எப்படியோ ராத்திரியாவது சீக்கிரம் தூங்காம கொஞ்சம் லேட்டா தூங்கலாம். ஜபா பண்ணிட்டு தான் தூங்குறது. ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருக்கிறவங்க எடுத்துடலாம், ஜபா பண்ணவா இருக்க முடியாது. அந்த மாதிரி எண்ணத்தை நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். நம்ம லைஃப்ல எது ப்ரையாரிட்டி அதை பார்த்து பண்ணும்போது வந்துடும். என்ன சொல் முக்கியமானது. பக்தி தொண்டின் மூலம் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யாத தூய்மையற்ற ஆத்மாவுக்கு கிருஷ்ணரது நினைவு சாத்தியமல்ல. எனவே கிருஷ்ண உணர்வை வாழ்வின் ஆரம்பத்திலிருந்து பயிற்சி செய்ய வேண்டும். இப்பவே ஆரம்ப நிலையில நினைச்சுக்கணும். ஒண்ணும் இல்ல, அப்ப என்ன இந்த ஜென்மத்தை போக மாட்டோம், அடுத்த ஜென்மாவும் கிடைக்க முடியும். ஆனா எப்போ நம்ம கிளாஸ் படிச்சப்போ பண்ண ஆரம்பிச்சோம். எனவே கிருஷ்ண உணர்வை வாழ்வின் ஆரம்பத்தில் பயிற்சி செய்ய வேண்டும். அல்லது வாழ்வின் இறுதியில் வெற்றியை அடைய ஒருவன் விரும்பினால் கிருஷ்ணரை நினைவு கொள்ளக்கூடிய வழிமுறை இன்றியமையாததாகும். எனவே ஹரே கிருஷ்ண நாம ஜபம், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே எனும் மகாமந்திரத்தை தொடர்ந்து இடைவிடாமல் ஜபிக்க வேண்டும். மரத்தை போல் பொறுமையாக இருக்க வேண்டும். இது ஒரு இதற்கு சிக்ஷாஷ்டகம் சொல்லிட்டு, அது நான் அப்புறமா நான் இன்னைக்கு சின்ன சாப்டர் இருக்கும், அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதுல இருக்கு புல் மாதிரி நம்ம ரொம்ப இதா இருக்கணும், ஹம்பிளா இருக்கணும். ஏன்னா புல்ல மிதிச்சுட்டு போறோம், இந்த புல் அப்படியே பிளாட்டா இருக்கா இல்ல, அப்படியே திரும்பி நிற்கும். திரும்பி வேற ஒருத்தர் மிதிச்சுன்னா திரும்பி அப்படி பிளாட் ஆகும், திரும்பி நின்னுடும். சோ அது போல சகிச்சுக்கணுமா. அந்த மாதிரி புல் எப்படி தனிஞ்சிருக்கோ அந்த மாதிரி மரத்தை போல இத பொறுமைசாலியா இருக்கணும். ஏன்னா மரத்துல ஒரு பழம் பறிக்கணும்னா என்னது, கல்லதான் விட்டு எரியும். கல்ல விட்டு தெரிஞ்சு அதுக்கு எவ்வளவு படும். அதுக்கு ஒரு உயிருள்ள இதுதானே, அதுலயும் ஒரு பரமாத்மா இருக்காரு, ஜீவன் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்புறம் என்னது, அதை பண்ணிட்டு அந்த ஒரு பழமாவது அது சாப்பிடுறதோ அதுக்கு வேண்டாம். அது தண்ணியும் இதுதான் இருக்கு. நமக்கு நிழலையும் கொடுக்குறது. நம்ம அதை துன்புறுத்துறோம், அப்போ நமக்கு நிழல் கொடுக்கறது. அந்த மாதிரி அப்போ அந்த மாதிரி சகிஷ்ணுனா நம்ம சகிச்சுக்கணும். தரோரிவ சகிஷ்ணுனா என்ன பகவான் சைத்தன்யர் அறிவித்துள்ளார். மரத்தை போல நம்ம சகிச்சுக்கணும். ஹரே கிருஷ்ண ஜபம் செய்பவனுக்கு பல்வேறு தடைகள் இருக்கலாம். நிறைய தடைகள். நான் இப்ப நம்ம மாதாஜி நிறைய பேர் எனக்கு
கமலவாணி மாதாஜி எழுதியிருக்காங்க, சத்யபாமா மாதாஜி எழுதியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி. அவர் பிரபுஜி, அவர் இன்னைக்கு வரலையே, அவர் ரமேஷ் பிரபுஜி, அவன் அம்மா இருந்து போனாங்க. எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அட்லீஸ்ட் ஒரு ரவுண்ட். இப்ப நம்ம அந்த வேற இதுல இல்ல, நான் 4 months பேபி தான். நம்மலாம் ஒரு ரவுண்ட் தான் எதிர்பார்க்கும். அந்த ஒரு ரவுண்ட் டெய்லி பண்ணும். இல்ல இங்க போனேன் அங்க போனேன் பண்ணலே இல்ல. ஒரு நாளே வேணா சாப்பிடாம இருக்கலாம். அந்த சாப்பிடுற நேரம் நான் ஜபா பண்ணிடுவேன். இல்ல அந்த டைம்ல நான் சாப்பிடலாம், சாப்பாடு கிடைக்கல, பரவாயில்ல, ஒன்னும் ஆகல, உடம்பு நல்லா இருக்கும். ஆனா ஜபம் பண்ணிடணும். அந்த மாதிரி நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தோம்னா ஜபம் பண்ணிடணும். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப அதிசயம். சத்யபாமா மாதாஜியும் பண்றாங்க, கமலவாணி மாதாஜியும் எல்லாம் அவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் பண்றாங்க. சோ அந்த மாதிரி வந்து எவ்ரிபடி, இட்ஸ் நாட் தட் பாக்கி எல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்காங்கன்னு அர்த்தம், அதுக்கு சொல்லல. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க, ஆனா பண்றாங்க. சோ யூ ஷுட் டு இட். ஓகே, என்ன கொடுத்திருக்கு? ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்பவனுக்கு பல்வேறு தடைகள் இருக்கலாம். இருப்பி நம்ம தடைகளை பொறுத்துக்கொண்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று தொடர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். இதன் பலன், இதன் மூலம் அவர் தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ண உணர்வின் முழு பலனை அடைய முடியும். நம்ம இப்பல இருந்து ஆரம்பிச்சோம்னா எப்ப வரும் தெரியாது இல்லையா? அப்ப நம்ம வந்து மனசுல எப்போ அதுதான் நினைச்சிருக்கோம். அந்த மாதிரி இன்னும் இதை முடிச்சு விட்டு யாரும் ஜாயின் பண்ணல இல்லையா? யாரு இருந்தது? செல்வம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா இருக்கேளா செல்வம் பிரபுஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருக்கீங்களா? படிங்க உங்களை முடிச்சுட்டோம். எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தைஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏ வைதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதஹ. வெரி நைஸ். எம் எம் எதுவாக வா அப்பி இருந்தாலும் ஸ்மரன் எண்ணிக்கொண்டு பாவம் இயற்கை தியஜதி விடுபவன் அந்தே இறுதியில் கலேவரம் இவ்வுடல் தம் தம் அது போன்ற ஏவ நிச்சயமாக ஏதி அடைகிறான் கௌந்தேய குந்தியின் மகனே சதா எப்போதும் தத் அந்த பாவ வாழ்வு நிலை பாவித எண்ணிக்கொண்டு ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். பொருளுரை: மரணம் எனும் சிக்கலான நேரத்தில் ஒருவன் தனது இயற்கையை மாற்றிக்கொள்வதற்கான வழிமுறை இங்கே விளக்கப்பட்டுள்ளது. தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ணரை எண்ணியவாறு உடலை விடுபவன் பரமபுருஷரின் திவ்யமான இயற்கையை அடைகிறான். ஆனால் கிருஷ்ணரை தவிர வேறு எதையாவது எண்ணுபவன் அத்தகு திவ்யமான நிலையை அடைவதில்லை. இக்கருத்தினை நாம் மிக்க கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். சரியான மனநிலையுடன் மரணமடைவது எவ்வாறு? பரத மன்னர் மிகச்சிறந்த நபராக விளங்கிய போதிலும் தனது வாழ்வின் இறுதியில் ஒரு மானை எண்ணியதன் விளைவால் தனது மறுபிறவியில் மானின் உடலை ஏற்க நேர்ந்தது. மானாக இருந்தும் தனது முந்தைய செயல்களை அவரால் நினைவு கொள்ள முடிந்தது. இருப்பினும் விளங்கின உடல் விலங்கு உடல் தானே. ஒருவன் தனது வாழ்நாளில் எத்தகு சிந்தனைகளுடன் விளங்குகிறானோ அச்சிந்தனைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து மரண நேரத்தில் அவனுடைய சிந்தனையை வடிவமைக்கின்றன என்பது நிச்சயம். இதனால் ஒருவனது தற்போதைய வாழ்வே அவனது அடுத்த வாழ்வை நிர்ணயிப்பதாகும். ஒருவன் தனது தற்போதைய வாழ்வை சத்துவகுணத்தில் வாழ்ந்து கிருஷ்ணரை எப்போதும் எண்ணிக்கொண்டிருந்தால் தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ணரை எண்ணுவது அவனுக்கு சாத்தியமாகும். அத்தகு எண்ணம் கிருஷ்ணரின் திவ்யமான இயற்கைக்கு மாற்றமடைய உதவும். ஒருவன் கிருஷ்ணரது தொண்டில் திவ்யமாக ஈடுபட்டிருந்தால் அவனது அடுத்த உடல் திவ்யமாக, அதாவது ஆன்மீகமாக இருக்கும், பௌதிகமாக இருக்காது. எனவே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே எனும் உச்சாடனமே ஒருவன் தனது வாழ்வின் இறுதியில் தனது நிலையை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான மிகச்சிறந்த வழியாகும். ஹரே கிருஷ்ண. இது வந்து சிம்பிள் தான் இல்லையா? நம்ம வந்து படிச்சது அதேதான். சோ வந்து நம்ம இப்ப இந்த ஜென்மத்துல எப்படி இருக்கோமோ அது போலதான் நமக்கு நம்மளுடைய செயல் இதை வச்சுதான் கணிக்க முடியும். இதுல போட்டு இருக்கீங்க பாவ மூட்டைகள் நிறைய இருக்கு. நமக்கு ஜபம் பண்ண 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 பாவ மூட்டைகள்லாம் குறைஞ்சிட்டே வரும். அப்புறம் நம்ம இந்த ஜென்மத்துல நல்ல புண்ணியம் மாத்திரம் இல்லை, நல்ல இதெல்லாம் பண்ணும்போது என்ன, அடுத்த உடல் நமக்கு அட்லீஸ்ட் பகவான் இடத்துல போறோமோ இல்லையோ ஒரு ஹியூமன் பீங்காவது பிறப்போம். எல்லாம் போட்டிருக்கேன். ஆஃப்டர் மானை நின்று அவர் வந்து பரதர் ஜடபரர். ஐ திங்க் இந்த ஸ்டோரி சொல்லிருக்கீங்களா இல்லையா? பரதர் ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. சொல்லிருக்கேன் மாதாஜி. அதான் இந்த கிளாஸ் சொல்லியிருக்கேன். அப்ப பரதன் அப்படிதான். அவர் வந்து கடைசியில அந்த மான நினைத்து இருந்ததுனால மான உடல். ஆனா அவருக்கு அவ்வளவு ஞானி. அதனால அவருக்கு நினைவு போன ஜென்மத்தை நான் என்ன கேட்கிறதா பண்ணேன், ஏன் இந்த மாதிரி மான் பின்னாடி இப்படி இருந்தேனே, மான் நினைச்சு இருந்ததுனால நான் மானா கற்றுக்கிட்டேன். அப்புறம் ஆஃப்டர் இதுதானே இது கொடுத்துருக்கேன். ஆஃப்டர் விலங்கு தானே அப்படின்னு போட்டிருக்கேன். அப்போ அதை ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த விலங்கால வந்து ஹரே கிருஷ்ணா சொல்ல முடியுமா? இல்ல, ஒரு ஹியூமன் பீங் கேட்டு. அப்ப நம்ம இப்ப ஹியூமன் பீங்கா இருக்கிறதுனால ஜென்மம் எடுத்ததுனால கண்டிப்பா நம்ம அதை சொல்லி ஹரே கிருஷ்ணா ஜபம்
யாரெல்லாம் எவ்வளவு கஷ்டத்தையும் பண்ணிட்டு இருக்காங்கன்னாக்கா இன்னும் நல்லா பண்ணி இது பண்ணலாம். யாரு வந்து இன்னும் ஆரம்பிக்கலாம் அவங்க வந்து ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் பண்றோம் கொஞ்சம் பண்ணல அந்த மாதிரி இல்லாம தினமும் பண்றதுக்கு ஒரு பிராக்டிஸ் பண்ணலாம். இந்த 8.7 இருந்து நம்ம நாளைக்கு எடுக்கலாம். இதுல முடிச்சு விடுவோம்.